Sir. All right, madam, start. Madam, Madam, start start, பண்ணுங்க madam. மேடம். Sir, one minute, sir. One minute, sir. Sir, am I audible, sir? Yes, Yes. madam. Yes. Sir, am I visible, sir? Yes, Yes, madam. madam. Yes. Okay, well, sir. So, very good morning to all. It's a pleasure for me to welcome the eminent resource person, Dr. G.V. Gopinath, sir. Small cheer and great welcome makes a merry feast. Revered secretary, sir, respected principal, sir, it's a pleasure to welcome our resource person who is a man of letters, who is none other than Dr. G.V. Gopinath, sir. Assistant professor, Department of Zoology, Atsak, Sirpatur. He possesses many feathers in his hat. He has published 32 national and international papers, published 10 international journals, 7 publications meeting, two at press, 3 microbial gene sequence deposited in the gene bank, authored 1 book, co-authored 2 books, former vice principal, former coordinator, IQAC, Apsa College, Tirupattur. Sir, as an active member in many of the councils, which includes college council, faculty recruitment council, students admission committee, purchase committee, library advisory committee, UGC planning board, resource assessment committee, internal quality assurance cell, career guidance and entry in reserve service committee. And he is the convener of Dr. Salim Ali Nature Club, affiliated to Worldwide Fund for Nature, Apsa College, Tirupattur, network resource and center. His current responsibilities and positions in Apsa College includes member, UGC Planning Board, institutional mentor, MOOC, convener, insurance governance cell, member, students, internal committee, member, research advisory and ethical committee, convener, RUSA. And he's honored with the advisory committee, member for Vettangudipatti Bird Sanctuary, Forest Department, Government of Tamil Nadu. He is the honorary district president, Tamil Nadu Science Forum, Sivagangi District. His search special interest includes natural resource management, biodiversity, conservation, medical plants, Indian medicine, ecological farming, people participated in research program. Special skills includes social networking and people participatory resource. Introduction of GP Gopinath, sir. GP Gopinath, sir, is just the tip of the iceberg. A lot is yet to be explored. Thus, the resource person, Dr. GV Gopinath, sir, is a repository of rich and wide experience and laurel to the institution. Now, the platform is yours, sir. Over to Dr. G. Gopinath, sir. Thank you, sir. Thank you, ma'am. Thank you. Thank you, sir. என்னவா மேடம், நீங்க அன்மியூட் பண்ணிருங்க. மணிமேகலை மேடம், நீங்க அன்மியூட் பண்ணிருங்க. சார் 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 மியூட் மியூட் பண்ணுங்க. சார் நீங்க ஸ்டார்ட் பண்ணலாம் சார். கோபிநாத் சார், ஸ்டார்ட் பண்ணலானே. கேக்குதா? கேக்குது கேக்குது, இப்பதான் கேக்குது. ஓகே ஸ்டார்ட் பண்ணலானே. ஓகே. Good morning to one and all. This is Dr. Gopinath from Department of Zoology of Warmumbai Sitemal College.
Before we go into the session, I have to thank our Honorable Secretary of this institution, the Principal of this institution, the NIQC Coordinator, Student Induction Program Convener, Dr. Narayanasamy, and the Technical Head, Professor Anandakrishnan of Department of Information Technology, and Dr. Manimeghalai, who welcomed me to the session. So for the convenience of the students who come from Tamil medium, I think I wish to talk in Tamil so that you will understand the entire proceedings and the message will be properly delivered. Vanakkam ellarkum. Naan Perasriyar Gopinath Arumugalai Sithemal College la irundhu pesuren. இந்த ஸ்லைடு கொஞ்சம் பாருங்க. மேலே ஒரு எழுத்து எழுதியிருக்கேன் இல்லையா, அது வந்து ஒரு காரணத்துக்காக தான் இந்த ஸ்லைடு போட்டிருக்கேன். ஒரு 2600 ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த என் முன்னோடி தமிழர்கள் தமிழி என்ற எழுத்தில் என்னோட பெயரை வந்து இப்படி தான் எழுதியிருந்தாங்க. ஸோ நம்ம எல்லோரும் இன்றைக்கி கீழே இருக்க இந்த லாங்குவேஜ் வந்து இன்றைக்கி நாம் எழுதுறது. ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா இன்றைக்கி நிறைய கல்வெட்டு ஆராய்ச்சிகள் நடந்துக்கிட்டு இருக்குது. அதில் குறிப்பாக வந்து தமிழ் சமூகம் 2600 ஆண்டுகளுக்கு முன்பே ஒரு வளர்ச்சி பெற்ற சமூகம் என்று உலகம் வந்து இன்றைக்கி ஒரு ஆச்சரியத்தோடு பார்க்குது. அப்புறம் 2600 வருஷத்துக்கு முன்னாடி என்னுடைய பெயரை வந்து எழுதியிருந்தால் எப்படி எழுதிப்பாங்க, இப்படி தான் எழுதியிருப்பாங்க. ஸோ இப்போ நான் பெரும்பாலான இடங்களில் என்னோடய ஸ்லைடு போடும்போது இந்த தமிழி எழுத்தில் தான் வந்து போடுறேன். ஸோ இந்த ஸ்லைடுக்கும் இந்த செஷனுக்கும் ஒரு தொடர்பு இருக்குது, நான் அதை பின்னாடி சொல்கிறேன். இப்போ நம்ம ப்ரோக்ராம்குள்ளே போவோம். ஸோ இந்த ஸ்டூடெண்ட் அம்யூனிட்டிஸ் அப்படின்றது ஒரு மாணவர்கள் வந்து நீங்கள் ஒரு கம்ஃபர்டபுளாக ஒரு கல்லூரியில் படிக்கும்போது நீங்கள் ஒரு விருப்பத்தோடையும் கம்ஃபர்டபுளாக படிக்கிறதுக்கு என்னென்ன வசதிகள் தேவையோ அந்த வசதிகள் பற்றி நம்ம சொல்கிறது தான் ஸ்டூடெண்ட் அம்யூனிட்டிஸ். அதில் ரெண்டு விதமான அம்யூனிட்டிஸ் இருக்குது. ஒன்று வந்து ஸ்ட்ரக்சரல் அம்யூனிட்டிஸ், இன்னொன்று வந்து ஃபங்க்ஷனல் அம்யூனிட்டிஸ் ரெண்டு இருக்குது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த லைப்ரரி, நெட்ஒர்க் ரிசோர்ஸ் சென்டர், ஸ்வயம் ஆன்லைன் போர்ட்டல், பிளேஸ்மெண்ட்ஸு, ஸ்போர்ட்ஸு, இதெல்லாம் வந்து இந்த அம்யூனிட்டிஸில் தான் வரும். பட் இதை பற்றியெல்லாம் உங்களுக்கு நிறைய பேசிட்டாங்க, கிட்டத்தட்ட ஒவ்வொன்றும் ஒரு செஷனில் பேசியிருக்காங்க. ஸோ அதை மீண்டும் நான் வந்து இங்கே ரிப்பீட் பண்ணணும்னு விரும்பலை. ஸோ இதை விட்டுட்டு மற்ற விஷயங்கள் வேறு என்ன உங்களுக்கு சொல்லணுமோ அந்த விஷயங்கள் வந்து நான் மாணவர்களுக்கு வந்து இப்போ சொல்கிறேன். நம்ம சுருக்கமாக என்னென்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த கல்லூரியில் உங்களுக்கு இருக்க ஒரு முக்கியமான சில வசதிகளில் பார்த்தீங்கன்னா, எல்லா ஸ்டூடெண்ட்டும் வந்து ஸ்டூடெண்ட் பேரண்ட்ஸ் வந்து பர்சனல் ஆக்சிடெண்ட் இன்சூரன்ஸ் ஸ்கீமில் வந்து நம்ம இன்சூர் பண்ணியிருக்கோம் ஒவ்வொருத்தரையும். அதே மாதிரி நம்மகிட்ட வந்து ஒரு பெரிய பிளட் டொனர் டேட்டா பேஸ் இருக்குது. அது மூலியமாக எந்த எமர்ஜென்சினாலும் ஸ்டூடெண்ட்டுக்கும் அவங்க பேரண்ட்ஸுக்கும் உடனடியாக வந்து நம்ம ரத்தம் தர முடியும். வி ஹாவ் அ வெரி குட் கேன்டீன். அப்புறம் ஃபீல்டு ட்ரிப்பு, ஃபீல்டு ஸ்டடி, இந்த வொக்கேஷ்னல் ஸ்கீம்ஸில் உள்ள சில அம்யூனிட்டிஸு, அப்புறம் எஜுகேஷ்னல் ஸ்காலர்ஷிப், சோஷியல் வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ், அலுமினி எப்படி உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க, தென் மெடிக்கல் கேம்ப்ஸு, கோ கரிக்குலர் அண்ட் எக்ஸ்ட்ரா கரிக்குலர் சப்போர்ட் உங்களுக்கு எப்படி இருக்குது, அண்ட் ஈக்குவல் ஆப்பர்ச்சுனிட்டி சென்டர், அந்த கல்லூரியில் நடக்கிற சென்டர் வந்து எங்களுக்கு எப்படி ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது, தென் கவுன்சிலிங் ரெட்ரெஸிங் செல், ஆண்டர்ப்ரனர்ஷிப் கிளப், டாக்டர் சலீம் அலி நேச்சர் கிளப், நேட், அந்த ஸ்டூடெண்ட் இன்டர்ன்ஷிப், விமன் எம்பவர்மெண்ட், அப்புறம் கடைசியாக அந்த கிரிவன்ஸ் அண்ட் ரெட்ரெசல் செல், ஆன்டி ராகிங் செல், இன்டர்னல் கம்ப்ளைண்ட், இதெல்லாம் வந்து உங்களுக்கு எந்த விதத்தில் சப்போர்ட்டாக இருக்குது அப்படின்றத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். கொஞ்சம் ப்ரிசைஸ்டாக தான் பார்க்க போகிறோம், ரொம்ப எலாபரேட்டாக இல்லை. முதல்ல இந்த இன்சூரன்ஸ் பற்றி நான் சொல்லிடுறேன். என்னென்னு கேட்டிங்கன்னா, கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் ஒரு கல்லூரியில் இந்த விஷயத்தை ஆரம்பித்தது நம்ம தான் முதல்ல ஆரம்பித்தோம்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்சூரன்ஸ் கம்பெனியிலேருந்து நமக்கு கிடைச்ச ஃபீட்பேக் படி நீங்கள் தான் சார் முதல்ல இது பண்ணுறீங்கன்னு. ஒவ்வொரு மாணவரையும் நாம் என்ன பண்ணியிருந்தோம், ஒரு 1 lakh வந்து இன்சூர் பண்ணி வச்சுருந்தோம். எதற்காக அப்படின்னா, பிள்ளைங்க படித்து முடிச்சுட்டு வந்து ஏதாவது ஒரு ஃபேமிலிக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்னு ஒரு நிலை வரும்பொழுது ஏதோ ஒரு காரணத்தினால ஒரு விபத்தில் மாணவர் தவறிட்டால் அந்த குடும்பத்துக்கு ஒரு பெரிய இழப்பாக இருக்கும். அப்போ அந்த தாய் தகப்பனுக்கு
ஒரு சிறு உதவியாவது நாம் செய்யணும் அப்படின்றதுக்காக 1 lakh rupees வந்து நாம் கொடுத்துருந்தோம். அப்போ ஸ்டூடெண்ட்ஸ் அதே மாதிரி இதை உடம்பு சிலன்னு ஹாஸ்பிட்டலைஸ்ட் ஆகிட்டாங்க அப்படின்னா ஒரு எமர்ஜென்சி இம்மீடியட்டாக அவங்களுக்கு வந்து ஒரு 10,000 rupees ஹாஸ்பிட்டலைஸ்டு எக்ஸ்பென்ஸு கொடுக்கறது. இது வந்து ஸ்கீமில் நம்ம பண்ணியிருந்தோம். ஆனால் கொஞ்சம் நாள் கழித்து தான் எங்களுக்கு புரிஞ்சது இது ஸ்டூடெண்ட்டுக்கு மட்டும் இருந்தால் பத்தாது, பேரண்ட்ஸுக்கும் இருக்கணும் அப்படின்னு பெற்றோர்களே கவர் பண்ணோம். ஏன்னா பெற்றோர் இருந்துட்டால் இங்கே ஸ்டூடெண்ட் என்ன பண்ணுறாங்க, அவங்க இந்த படிப்பை டிஸ்கன்யூ பண்ணிட்டு வீட்டில் ஃபேமிலி சப்போர்ட் பண்ணுறதுக்காக போகிறாங்க. அப்போது பிள்ளைங்களோட படிப்பு கெட்டு போயிடுது. அப்போ என்ன பண்ணோம், பெற்றோருக்கு இன்சூரன்ஸ் போட்டோம். ஸோ பெற்றோருக்கு இன்சூரன்ஸ் போட்டபோது அதுலேயும் ஒரு இது என்ன பிரச்சனை வந்துச்சுன்னா, கொஞ்சம் முதல்ல சில குடும்பங்களில் ஒரு அப்பா இருக்கும் போயிட்டால் அப்படியே இந்த 1 lakh அந்த பிள்ளை பையன் பேர்லையோ பொண்ணு பேர்லையோ பேங்க்கில் போட்டோம். அப்போ பெற்றோரும்போது அவங்க என்ன கணக்கில் எடுத்துக்கிட்டாங்கன்னா, தந்தையை மட்டும் கணக்கில் எடுத்துக்கிட்டாங்க, தாயாரை கணக்கில் எடுத்துக்கல. அப்போ தாயார் கணக்கில் எடுக்கலைன்னா அவங்க வந்து எம்ப்ளாய்டு இல்லை, வீட்டிலருந்து இருக்காங்க மோஸ்ட் ஆஃப் த லேடிஸ், அதனால் வந்து அவங்களை இந்த இன்சூரன்ஸ் கவர் பண்ணாதுனாங்க. அப்புறம் ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி திருப்பி நாங்கள் ஒரு அமெண்ட்மெண்ட் பண்ணி தாய் தந்தை யார் இருந்தாலும் அந்த குழந்தைக்கு பணம் கொடுக்கணும். ஸோ தாய் வந்து வீட்டில் இருந்தால் கூட, வீட்டில் இருந்தால் கூட அவங்க செய்யக்கூடிய வேலைகளையும் கணக்கில் எடுத்துக்கணும், அதனால் வந்து அவங்களையும் இன்சூரன்ஸ் கவர் பண்ணணும் அப்படின்னோம். இப்போ இந்த 6 மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா 3 குடும்பங்களுக்கு நம்ம இன்சூரன்ஸ் பணம் 1 lakh 1 lakh கொடுத்துருக்கோம். அதில் 2 இதில் வந்து தகப்பனார் இறந்து போயிட்டாங்க, 1 இதில் வந்து பையன் இறந்து போயிட்டான். நம்ம கல்லூரியில் ஃபிசிக்ஸ் டிபார்ட்மெண்ட் படித்தேன், பையன் இறந்து போயிட்டான். ஸோ பையன் இறந்தபோது அதுக்கு ஒரு 1 lakh rupees நம்ம பேரண்ட்டுக்கு கொடுத்தோம், பேரண்ட்ஸ் இருந்த 2 இதுலேயும் வந்து ஸ்டூடெண்ட்டுக்கு கொடுத்தோம். இப்போ என்ன அப்படின்னா, இது உங்கள்கிட்ட இந்த விஷயத்தை நான் வலியுறுத்தி சொல்கிறதுக்கான முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, ஒரு ஆக்சிடெண்ட் நடந்தால் நீங்கள் இம்மீடியட்டாக காலேஜுக்கு ரிப்போர்ட் பண்ணணும். முதல்ல நீங்களும் உங்களுடைய பெற்றோரும் கல்லூரி சார்பாக இன்சூரன்ஸ் செய்யப்பட்டிருக்கீர்கள் அப்படின்ற விஷயம் நல்லா தெரிஞ்சுக்குங்க. ரெண்டாவது, உங்களுக்கு வந்து ஒரு ஆக்சிடெண்ட் நடந்துச்சுன்னா இம்மீடியட்டாக என்ன பண்ணணும் அப்படின்னீங்கன்னா, ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் போய் நீங்கள் அட்மிட் பண்ணணும். பக்கத்தில் ஏதோ ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் அவங்க என்ன பண்ணுவாங்க, முடிஞ்சாங்க ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க, இல்லைன்னா மதுரை சிவகங்கை அப்படி ஏதோ ஒரு மெடிக்கல் காலேஜுக்கு ரெஃபர் பண்ணிடுவாங்க. ஆனால் ரெஃபர் பண்ணுறதுக்கு முன்னாடி அங்கே உள்ள ஆக்சிடெண்ட் ரெஜிஸ்டர் காப்பியில் இதை வந்து என்ட்ரி பண்ணியிருப்பாங்க, ஆக்சிடெண்ட் ஏஆர் காப்பின்னு சொல்கிறது. ஸோ ஆக்சிடெண்ட் ரெஜிஸ்டர் அதில் வந்து என்ட்ரி பண்ணி வச்சுருப்பாங்க. பின்னாடி நம்ம கிளைம் பண்ணும்போது இந்த ஏஆர் காப்பி கேட்பாங்க, ஆக்சிடெண்ட் ரெஜிஸ்டர் காப்பி கேட்பாங்க. ஸோ அவங்க கொடுத்த இந்த ரெஃபரன்ஸ் ஷீட்டு இது நீங்கள் கையில் வச்சுக்கணும். திருப்பி அங்கே போய் அட்மிட் ஆகுறீங்க ஏதோ ஒரு ஹாஸ்பிட்டலில், நீங்கள் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் தான் அட்மிட் ஆகணுமா, நாட் நெசரி. இப்போ நீங்கள் ஒரு மீனாட்சி மிஷனில் போகிறீங்க, அப்போலோ போகிறீங்க, வடமலையான எங்கே வேணால் நீங்கள் அட்மிட் ஆகலாம், அது வந்து உங்களுடைய சௌரியம். கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் தான் அட்மிட் ஆகணும்னு அவசியம் கிடையாது. ஸோ இப்போ நீங்கள் அங்கே கொண்டு அட்மிட் ஆகும்போது அங்கே ஒரு அட்மிஷன் ஸ்லிப் கொடுப்பாங்க, அந்த அட்மிஷன் ஸ்லிப்பையும் வச்சுக்கணும். அதற்கு பிறகு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலாக இருந்தால் அவங்க என்னென்ன ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்களோ அந்த ட்ரீட்மெண்ட் பில்லு, ஸ்கேன் ரிப்போர்ட்டு, பிளட் டெஸ்டிங் ரிப்போர்ட்டு, அப்புறம் மெடிக்கல் பில்ஸ் எல்லாத்தையும் பத்திரமா வச்சுருக்கணும். நீங்கள் குணமாகி வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த ஹாஸ்பிட்டலைசேஷனுக்காக ஒரு 10,000 rupees கிளைம் பண்ணிக்கலாம். ஒருவேளை ஏதோ ஒரு காரணத்தினால அவங்களை வந்து காப்பாற்ற முடியாத பட்சத்தில் அப்போ என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, ஒரு மரணம் நிகழும் பட்சத்தில் இது வந்து முதல்ல என்ன கேட்பாங்க, ரைட்டு எஃப்ஐஆர் போடுறீங்களான்னு கேட்பாங்க. ஸோ ஒரு ஆக்சிடெண்ட் ஆனால் இம்மீடியட்டாக எஃப்ஐஆர் போட வேண்டியது நம்மளுடைய கடமை. கிராமத்தில் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, விஓஓ கூட போய் இப்போ ஆன் த ஸ்பாட்டு டெட் அப்படின்னா விஓஓவே போய் அவர் எஃப்ஐஆர் கொடுத்துருவார், போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருவார். ஸோ நீங்கள் என்ன பண்ணணும், உடனடியாக ஆக்சிடெண்ட் நடந்த உடனே போலீஸ் ஸ்டேஷனில் எஃப்ஐஆர் போட சொல்லணும். எக்காரணத்தை கொண்டு எஃப்ஐஆர் வேணாம்னு பஞ்சாயத்து பண்ணவே பண்ணாதீங்க. நிறைய இடங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன இன்ஜூரி மாதிரி இருக்கும், வெளியில் உடம்புல நிறைய இன்ஜூரி தெரியாது, பெரிய காயம் தெரியாது அணுகலாம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா மூளையில் ரத்த கசிவு ஏற்பட்டு ஒரு நாள் 2 நாளில் மரணம் நிகழ்ந்துடும். மற்றபடி உடம்புல எந்த ஒரு காயமும் தெரியாது. அப்போது எங்கே காயம் இருக்குது இல்லைன்றது உங்களுக்கு தெரியாமல் அவங்க அந்த டயத்தில் ஏதாவது ஒரு சின்ன பஞ்சாயத்து பண்ணுவாங்க, பண்ணிவிட்டு ஒரு 5000 வாங்கிங்க, 10000 வாங்கிங்கன்னு சொல்லிட்டு. எக்காரணத்தை கொண்டும் எந்த ஆக்சிடெண்ட் கேஸ்லேயும் நீங்கள் வந்து காம்ப்ரமைஸ் பண்ணாதீங்க, அவுட் ஆஃப் கோர்ட் காம்ப்ரமைஸ் பண்ணவே பண்ணாதீங்க. கண்டிப்பான முறையில்
நீங்கள் எஃப்ஐஆர் போடணும். நம்பர் ஒன் எஃப்ஐஆர் போடணும். எஃப்ஐஆர் போட்டுட்டீங்கன்னா எஃப்ஐ அதாவது எஃப்ஐஆர் போடுறீங்க ஹாஸ்பிட்டலில் உங்களுக்கு நீங்கள் ரிப்போர்ட் பண்ணுவீங்க இல்லையா, அப்போ ஒரு அட்மிஷன் ஸ்லிப் கொடுப்பாங்க. அந்த அட்மிஷன் ஸ்லிப்புக்கு ஒரு ஜெராக்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் இதை வேறு ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு உங்களுக்கு ரெஃபர் பண்ணுவாங்க, டாக்டர் ரெஃபர் பண்ணாங்கன்னா அதை ஒரு ஜெராக்ஸ் எடுத்து வச்சுங்க. மறுபடியும் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போனவுடனே அவங்க ஒரு அட்மிஷன் போட்டிருப்பாங்க, அது அதையும் வச்சுங்க. அப்புறம் இறப்பு நேர்ந்திருந்தால் டிச்சார்ஜ் சம்மரின்னு கொடுப்பாங்க. அதாவது நீங்கள் உடல் நலமாகி வந்தாலும் சரி இல்லை இறந்து போனாலும் சரி டிச்சார்ஜ் சம்மரின்னு ஒன்று கொடுப்பாங்க. அந்த டிச்சார்ஜ் சம்மரி இருக்கணும். அப்புறம் வந்து போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் இருக்கணும் இன்கேஸ் ஆஃப் டெத். ஸோ இது இருந்துட்டால் நாம் என்றைக்கு ஆக்சிடெண்ட் ஆகுதோ உடனடியாக நீங்கள் வந்து காலேஜுக்கு இன்ஃபார்ம் பண்ணிடணும். இந்த மாதிரி அப்பா ஆக்சிடென்ட்டாங்க, நாங்கள் அம்மா ஆகிட்டாங்க, இல்லை எனக்கு இப்படி நடந்துருச்சு அப்படின்றத நீ என்ன பண்ணணும், உடனடியாக டிபார்ட்மெண்ட்டுக்கு இன்ஃபார்ம் பண்ணிடணும். டிபார்ட்மெண்ட்டில் வந்து அதாவது நீங்கள் பிரின்ஸிபலுக்கு சொன்னால் போதும், இல்லை உங்கள் டிபார்ட்மெண்ட்டில் ஏதோ ஒரு ப்ரொஃபஸர் சொன்னால் போதும், அவங்க இம்மீடியட்டாக எனக்கு கால் பண்ணி சொல்லிடுவாங்க. நான் வந்து உடனடியாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு இந்த மாணவர் இல்லை இந்த மாணவரோட பெற்றோர் ஒரு விபத்தில் சிக்கிட்டாங்க, மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்னு முதல்ல அவங்களுக்கு நான் வந்து இம்மீடியட்டாக ஒரு மெயில் அனுப்பிச்சிருவேன். அதுக்கப்புறம் நீங்கள் இதெல்லாம் வச்சுக்கணும். என்ன வச்சுக்கணும், அட்மிஷன் ஸ்லிப் இருக்கணும், அதே மாதிரி அங்கே உங்கள் டெஸ்டிங் பில் பண்ண அந்த இதெல்லாம் வச்சுருக்கணும், டிச்சார்ஜ் சம்மரி இருக்கணும், எஃப்ஐஆர் காப்பி இருக்கணும், போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் இருக்கணும், இறந்து போயிருந்தால் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டும் டெத் சர்டிஃபிகேட்டும் வேணும். ஸோ இது வந்து நீங்கள் என்கிட்ட கொண்டு வந்து கொடுத்தீங்கன்னா ஒரு 15 நாளைக்குள்ளே நாம் என்ன பண்ணலாம், இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு இதை வந்து இன்ஃபார்ம் பண்ணி அந்த பணத்தை வந்து ஒன்று வாங்கி கொடுத்தோம். இப்போ பேசிக்காக ஒரு க்வெஸ்சன் வரும், சரி சார் இப்போ நான் ஏற்கனவே ஒரு இன்சூரன்ஸ் வச்சுருக்கிறேன், இப்போ இந்த இன்சூரன்ஸு கிளைம் பண்ணுறதுனால அந்த இன்சூரன்ஸ் கிளைம் பண்ண முடியாதா? அப்படிலாம் ஒன்றும் இல்லை. நீங்கள் ஏற்கனவே இன்சூரன்ஸ் வச்சுருந்தாலும் அந்த இன்சூரன்ஸும் நீங்கள் கிளைம் பண்ணலாம், இந்த இன்சூரன்ஸும் கிளைம் பண்ணலாம். இதை தவிர இன்னொன்று என்னென்னா, எந்த வெஹிக்கிள் வந்து உங்களை வந்து உங்கள் மேலே மோதிச்சோ அந்த வெஹிக்கிளில் தேர்ட் பார்ட்டி இன்சூரன்ஸ்னு ஒன்று இருக்கும் அந்த வெஹிக்கிளில். ஸோ அந்த வெஹிக்கிள் வந்து ஒரு கம்பெனியில் இன்சூரன்ஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அவங்கள்ட்டையும் நீங்கள் வந்து ஒரு வக்கீல் வச்சு வழக்கு போட்டு கோர்ட் மூலியமாக அவங்களோட வயது உங்கள் பெற்றோர் என்ன வேலை பார்த்தாங்க அப்படின்றத பொறுத்து அது ஒரு சில சில ஆயிரங்கள்லேருந்து லட்சங்கள்லேருந்து சில சமயம் பார்த்திங்கன்னா 10 லட்சம் 20 லட்சம் 50 லட்சம் அப்படி கூட வரும். அது யார் ஆக்சிடெண்ட் ஆகிருக்காங்க, அவங்க என்ன வேலை பார்த்தாங்க, என்ன வயசில் ஆக்சிடெண்ட் ஆனாங்கன்றதை பொறுத்து இதெல்லாம் வந்து நீங்கள் த்ரூ கோர்ட் மூலியமாகவோ மற்ற கம்பெனி மூலியமாகவோ பண்ணுறது. காலேஜ் மூலியமாக நீங்கள் எங்களுக்கு கொடுத்தீங்கன்னா ஒரு 15 நாளில் நீங்கள் எந்த ஸ்டெப்பும் எடுக்க வேண்டாம். ஆக்சிடெண்டான தேதி, இடம், டைமு, அப்புறம் வந்து எஃப்ஐஆர் காப்பி, ஃபஸ்ட்டு எந்த ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆனீங்களோ அந்த அட்மிஷன் ஸ்லிப்பு, அவங்க அடுத்து எந்த ஹாஸ்பிட்டல் ரெஃபர் பண்ணாங்களோ அந்த ரெஃபரன்ஸ் லெட்டரோட ஒரு ஜெராக்ஸ் காப்பி, திருப்பி அந்த ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் எடுத்து குணமாகி வந்துட்டீங்கன்னா ஜஸ்ட் மினிட் அந்த எக்ஸ்கூஸ் மீ ஜஸ்ட் மினிட் ரத்தா பேசுகிறாரு, ஆன்லைன் கிளாஸில் இருக்கிறாரு, அப்புறம் பேசுகிறாரு. அவங்க ஹாஸ்பிட்டலில் உங்களுடைய பில்ஸு அதெல்லாம் கொடுக்கணும். இல்லை இன்கேஸ் ஆஃப் டெத்துனா டிச்சார்ஜ் சம்மரி, போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டு, டெத் சர்டிஃபிகேட் இதையும் சேர்த்து கொடுக்கணும். ஸோ கொடுத்தீங்கன்னா நான் ஒரு 15 நாளில் உங்களுக்கு ஒரு 1 லாக் ரூபீஸ் வாங்கி கொடுத்துலாம். நீங்கள் மறந்துடாதீங்க. நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா ரெண்டு தப்பு பண்ணுறாங்க. ஒன்று, இந்த விஷயத்தை மறந்துட்டு ஒரு 2 மாதம் 3 மாதம் கழித்து சம்பவத்தை சொல்கிறாங்க. நீங்கள் ஜஸ்ட் ஒரு ஃபோன் பண்ணிங்கன்னா போதும், வேறு எதுவுமே பண்ண வேண்டாம். ஆக்சிடெண்ட் நடந்தனைக்கு ஒரு ஃபோன் மட்டும் பண்ணுங்கள், மற்றெல்லாம் அப்புறம் பண்ணிக்கலாம். ஆனால் அதை கூட பண்ணாமல் 2 மாதம் லீவில் இருப்பாங்க, லீவில் போய் எப்படி தொந்தரவு பண்ணுறது அப்படின்னு நினைக்காதீங்க. இதுக்காக தான் நாங்கள் இருக்கிறோம். நீங்கள் என்றைக்கினாலும் பிரின்ஸிபலுக்கு ஃபோன் பண்ணுங்கள். பிரின்ஸிபல் நம்பர் உங்களுடைய காலேஜில் கேலண்டர் கொடுத்துருந்தாங்க, கேலண்டரில் இருக்கும், இல்லை காலேஜ் வெப்சைட்டில் இருக்குது, அது பண்ணிடுங்க. அப்புறம் அவுட் ஆஃப் கோர்ட் காம்ப்ரமைஸ் பண்ணவே பண்ணாதீங்க. அவுட் ஆஃப் கோர்ட் காம்ப்ரமைஸ் பண்ணிங்கன்னா, ஒரு சம்பவம் நடந்தது, நம்ம கல்லூரியை சேர்ந்த ஒரு பொண்ணு, அவங்க அப்பா வந்து பஸ்ஸில் படிக்கட்டில் வந்திருக்காரு, கீழே செவல்பட்டிகிட்ட வரும்போது படிக்கட்டில் இருந்தவர் தவறி கீழே விழுந்துட்டார். விழுந்த உடனே அவங்க என்ன பண்ணாங்க, அங்கேயே உட்கார் ஒரு பஞ்சாயத்து பேசி அவர் வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டாங்க. வீட்டுக்கு அனுப்பிச்சி வீட்டுக்கு வந்து 2 நாளில் அவர் இறந்து போயிட்டார். அப்போ கூட சொல்லியிருந்தா கூட
இதை சரி பண்ணியிருந்துக்கலாம், ஒரு எஃப்ஆர் போட சொல்லியிருக்கலாம், சரி பண்ணியிருந்துக்கலாம். ஆனால் என்ன பண்ணிட்டாங்க, அப்பவும் சொல்லாமல் அவங்க கொண்டு போய் பாடியை எரிச்சதுக்கு அப்புறமாவும் சொல்கிறாங்க. ஸோ எந்த தடயமும் இல்லாமல் போயிடுச்சு. அப்போது நீங்கள் வந்து இதெல்லாம் நம்ம பண்ணுற தப்பு. ஸோ ஒரு ஒரு குடும்பத்தில் இப்போ பாருங்க, இப்போ ஒரு பையனுக்கு ஒரு 1 lakh நம்ம ஃபிசிக்ஸ் ஒரு பையன் இறந்து போயிட்டார், அவங்க அம்மா அப்பா ஒரு 18 lakh ரூபாய் செலவு பண்ணியிருக்காங்க. அவங்க இப்போ அவங்களுக்கு இப்போ நம்ம ஒரு 1 lakh கொடுக்குறோம், இந்த கொரோனா பீரியடில் ஒரு 1 lakh ரூபாய் அப்படியே கேஷாக கொடுக்குறது அவங்களுக்கு ஒரு பெரிய உதவி. அது மாதிரி தான் உங்களுக்கு ஒன்றுனா அவங்க தாய் தகப்பனுக்கோ இல்லை தாய் தகப்பனுக்கோன்னா உங்களுக்கு இது ரொம்ப முக்கியமானது. ஆகையினால் இதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, நம்ம காலேஜில் ஒரு 2500லேருந்து 2700 ஸ்டூடெண்ட் இருக்காங்க. எல்லாருடைய பிளட் சாம்பிள்ஸும் நம்மகிட்ட இருக்குது. பிளட் சாம்பிள் கலெக்ட் பண்ணி பிளட் டோனர் ரிஜிஸ்ட்ரேஷன் தனியாக ஒன்று வச்சுருக்கோம். அதில் வந்து எல்லாருடைய பிளட் கேம்ப்னு ஒரு டேட்டா பேஸ் இருக்குது. அந்த டேட்டா பேஸ் சீக்ரெட்டாக இருக்கும், யாருடைய பிளட்டு என்ன குரூப்பு அவர் எந்த டிபார்ட்மெண்ட் இது யாருக்குமே தெரியாது. இந்த டேட்டா பேஸ் வந்து விவரம் யாருக்கு தெரியும்னா, ஒன்று எனக்கு தெரியும், இன்னொன்று இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி ஐடி டிபார்ட்மெண்ட் ஹெட் ஆஃப் த டிபார்ட்மெண்ட் ப்ரொஃபஸர் அனந்தகிருஷ்ணனுக்கு தெரியும், அப்புறம் முதல்வருக்கு தெரியும். ஸோ ஒரு ஹெல்ப்லைன் நம்பர் காலேஜ் வெப்சைட்டில் நம்ம போட்டிருக்கோம். யாராவது நம்ம மாணவர்கள் ஒரு பெற்றோர்கள் எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு ஒரு ஏதோ ஒரு விபத்து சந்திக்கிறாங்க, உடனடி ஒரு ரத்தம் தேவைன்னா இப்போ ஊர் ஊர் அலைய வேண்டியதில்லை. இப்போ நமக்கு ஃபோன் பண்ணால் நம்ம அந்த டேட்டா பேஸில் இப்போ அந்த பையன் எந்த டிபார்ட்மெண்ட்னு கேட்குறோம். அவங்க டிபார்ட்மெண்ட்லேயே இல்லை அவங்க ஊர் பக்கத்தில் யாராவது இருக்காங்களா நம்ம காலேஜ் ஸ்டூடெண்ட் இருந்தாங்கன்னா உடனே அனுப்புகிறோம். ஸோ உடனடியாக உங்களுக்கு கிடைக்கும். இப்போ நம்ம இது கவர்மெண்ட் ஹெல்த் டிபார்ட்மெண்ட்டும் நாமளும் சேர்ந்து இந்த டேட்டா பேஸ் க்ரியேட் பண்ணுறோம். ஏற்கனவே ஒரு டேட்டா பேஸ் இருக்குது. இப்போ நீங்கள் புதுசாக சேர்ந்துருக்கீங்க, இந்த வருஷம் காலேஜ் திறந்த உடனே மறுபடியும் உங்களுக்கு மட்டும் இந்த ஒரு ஒரு 750-800 பேருக்கு மட்டும் மறுபடியும் பிளட் டெஸ்ட் பண்ணி திருப்பி அந்த டேட்டா பேஸை அப்டேட் பண்ணிடுவோம். ஸோ யாருக்காவது ரத்தம் தேவைப்பட்டால் நம்ம காலேஜ் வெப்சைட்டில் பிளட் டொனேஷன் போட்டு ஹெல்ப்லைன் நம்பர்னு இருக்கும், அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அந்த நம்பர் வேறு யார் நம்பராக இருக்காது, ஒன்று என்னுடைய நம்பராக இருக்கும் இல்லை பிரின்ஸிபல் நம்பராக இருக்கும். நீங்கள் கால் பண்ணிங்கன்னா என்ன ரத்தம் வேணுன்றத உடனடியாக நாம் ஏற்படுத்தி கொடுப்போம் உங்களுக்கு. ஓகேயா? அப்புறம் காலேஜ் கேன்டீன். கேன்டீன் வந்து நம்ம காலேஜில் ரெகுலராக கேன்டீன் நடக்குது. யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா மார்னிங் டிஃபன்லாம் அங்கே இருக்காது. காலையில் ஒரு 11:30 மத்தியானம் 2 மணி வரைக்கும் உங்களுக்கு வடை டீ அப்புறம் வந்து ஃபுட் பேக்கெட்ஸ் இருக்கும். டெய்லி ஏதாவது ஒரு சாம்பார் சாதம், தக்காளி சாதம், தயிர் சாதம், லெமன் சாதம் அந்த மாதிரி ஏதோ ஒன்று போடுவாங்க. பஜ்ஜி வடை அந்த மாதிரி இருக்கும். காஃபி டீ இருக்கும், பிஸ்கட்ஸ் இருக்கும். இது ஒரு ரீசனபிள் ரேட்டில் இருக்கும். நீங்கள் விருப்பப்பட்டால் தான் இங்கே வந்து சாப்பிடலாம். கண்டிப்பாக இங்கே சாப்பிடணும் அவசியம் இல்லை. பெரும்பாலும் பிள்ளைங்க கொண்டுருவாங்க. கொண்டு வராதவங்க எப்படி பார்த்தாலும் ஒரு நாளைக்கு ஒரு 200-300 பேர் கேன்டீனில் வந்து சாப்பிடுவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா, நீங்கள் படிக்கும்போது உங்களுக்கு இந்த ஃபீல்டு ட்ரிப்பு ஃபீல்டு ஸ்டடின்னு ஒன்று இருக்குது. நீங்கள் இந்த படிக்கிறத ரொம்ப ஒரு சௌகரியமாக வசதியாக என்ஜாய் பண்ணி படிக்கிறதுக்கு இது இருக்குது. இது வந்து எல்லா டிபார்ட்மெண்ட்டில் இருக்குதுன்னா சொல்ல முடியாது. ஒரு சில டிபார்ட்மெண்ட்டில் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஜுவாலஜி இருக்குது, டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஹிஸ்ட்ரி இருக்குது, டிபார்ட்மெண்ட் ஆஃப் மேனேஜ்மெண்ட் ஸ்டடிஸ் இருக்குது, அப்புறம் ஒகேஷனல் குரூப் சயின்ஸில் எல்லாமே இருக்குது. ஏற்கனவே ஒகேஷனில் வந்து நமக்கு சாஃப்ட்வேர் டெவலப்மெண்ட் இருக்குது, அப்புறம் வந்து பேங்கிங் அண்ட் ஃபினான்ஸ் இருக்குது. இப்போ மறுபடியும் ஒரு 2 கோர்ஸ் 2 டிப்ளமா வருது. ஸோ அவங்களுக்கெல்லாம் இருக்குது. மற்ற துறை சார்ந்தவங்களும் என்விரான்மெண்டல் ஸ்டடிஸ்னு ஒரு பேப்பர் படிக்கிறாங்க. கூட்டிகிட்டு போனால் முறையாக பெர்மிஷன் வாங்கிட்டு கூட்டிகிட்டு போனோம். ஃபார் எக்ஸாம்பிள், இது பாருங்கள், இது வந்து ஹிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட்டு, அவங்க மாணவர்களை வந்து கீழடின்ற ஒரு கேம்புக்கு வந்து கீழடி அகழ்வாயு நடந்த இடத்துக்கு வந்து கூட்டிகிட்டு போயிருக்காங்க. இந்த கீழடி அதை பற்றி நிறைய சொல்லலாம். ஒரு சின்ன அறிமுகத்தோடு நான் அதை முடிச்சுக்கிறேன். இன்றைக்கி உலக நாடுகளே வந்து திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு நாகரிகம்னா கீழடி தான். ஏற்கனவே பெரிய அகழ்வாயிலாம் நடக்க இருக்கு. சிந்து சமவெளி நாகரிகம், சுமேரிய நாகரிகம் இருக்குது, கிரேக்க நாகரிகம் இருக்குது, நிறைய இடங்களில் இருக்குது. அது வந்து இன்னும் ஒரு இதை விட முற்பட்ட காலங்களுக்குள்ளே இருக்குது. பூம்புகாரில் ஒரு அகழ்வாயு பண்ணாங்க. அந்த அகழ்வாயு வந்து கிமு அதில் கண்டெடுக்கப்பட்ட இடங்கள் பொருட்கள் வந்து 10,000 ஆண்டுகளுக்கு முன்பு உள்ளதுன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. இது எல்லாத்த விட, இது சிந்து சமவெளி முகந்தராது, இது எல்லாத்த விட கீழடிக்கு ஒரு தனி சிறப்பு இருக்குது.
சுமேரிய நாகரிகம் கிரேக்க நாகரிகம் எல்லாத்தை விட கீழடிக்கு மட்டும் ஒரு தனி சிறப்பு இருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா, கீழடியில் மட்டும்தான் ஒரு சமூகம் அங்கேயே தோன்றி அங்கேயே வாழ்ந்து இன்னும் அங்கேயே வாழ்ந்து கொண்டு இருக்குது. இப்போ சிந்து சமவெளி மகன் அழிஞ்சு போச்சு, அதெல்லாம் அழிஞ்சு போன நாகரிகம். இது எப்படி இது சொல்றீங்க, இங்கேயே இருக்குன்னு எப்படி சொல்றீங்க அப்படின்னா, மேலாக நம்ம வந்து அதை அகழ்வாய்வு பண்ணும்போது இன்றைய நவீன எழுத்துக்கள் கிடைக்குது. அப்புறம் ஒரு 3 அடி 4 அடி கிடைக்கும்போது கொஞ்சம் பழங்கால வட்ட எழுத்துக்கள் கிடைக்குது. இன்னும் ஒரு 3 அடி கீழே போகும்போது தமிழ் எழுத்துக்கள் கிடைக்குது. அதுக்கு கீழே இன்னும் தோண்டும்போது கிறுக்கல்கள் மட்டும் கிடைக்குது. எந்த ஒரு மொழியும் எடுத்த உடனே இப்போ நம்ம பேர் எழுதுன மாதிரி வளர்ந்ததா வளரவே முடியாது. எந்த ஒரு மொழியும் ஒரு கிறுக்கலாக தான் ஆரம்பிக்கும். அந்த கிறுக்கல் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு வடிவம் பற்றி ஒரு எழுத்துக்களாக மாறி, அந்த எழுத்துக்களுக்கு பிறகு இலக்கணம் உண்டாகி, இலக்கணங்கள் வந்து அப்புறம் பின்னாடி நல்லா எல்லா இடங்களுக்கும் பரவர ஒரு கம்யூனிகேஷன் மொழியாக அது மாறும். இப்போது இந்த கீழடியில் மட்டும் இது எல்லாமே கிடச்சிருக்கு. கிறுக்கல் கிடச்சிருக்கு, தமிழ் எழுத்து கிடச்சிருக்கு, இந்த வட்ட எழுத்து கிடைக்குது, நவீன எழுத்துக்கள் கிடைக்குது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அந்த சமூகம் அந்த நாகரிகம் அங்கேயே தான் இருக்குது, அங்கேயே தோன்றியிருக்கு, அங்கேயே வாழ்ந்துருக்கு, இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கு. இப்படிப்பட்ட ஒன்று உலகத்தில் எங்கேயுமே கிடைக்கல, உலகத்தில் எந்த இடத்துலையுமே கிடைக்கல. அதனால தான் ஒட்டுமொத்த உலகமுமே இன்னைக்கு கீழடியை வந்து ஒரு மிகப்பெரியதாக பார்க்குறாங்க. நீங்களும் கீழடிக்கு போகணும், போங்க, போய் பாருங்கள். அதாவது உங்களை மாதிரி வருங்கால மாணவர்கள் இந்த இதில் நிறைய பல அரசியல் சர்ச்சைகள், அரசியல் வந்து குழப்பங்கள், அப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. அதுக்குள்ளே நான் போக விரும்பலை. ஆனால் என்னுடைய மொழி, என்னுடைய தாய்மொழி தோண்டியது, அதாவது ஒரு 500 வருஷத்துக்கு முன்னாடி தோன்ற மொழி, 1000 வருஷத்துக்கு முன்னாடி தோன்ற மொழி, 2000 வருஷத்துக்கு முன்னாடி தோன்ற மொழி கூட இன்னைக்கு உலகத்தை ஆளணும்னு நினைக்கும்போது, உலகத்தில் முதன் முதல் தோன்றிய மொழி என அவங்க வந்து தன்னை பெருமையாக சொல்லிக்கிறதுல எந்த தவறும் இல்லை. அதனால தான் நான் என்ன பண்ணேன், அந்த ஸ்லைடில் முதல்ல போடும்போது என்னுடைய பெயரை 2600 வருடங்களுக்கு முன்பு என் முன்னோர் எழுதியிருந்தா எப்படி எழுதியிருப்பாங்க அப்படின்றதுக்காக என்னுடைய பெயரை அந்த எழுதினேன். நீங்களுமே உங்கள் பெயரை அப்படி எழுத முடியும். இந்த அந்த தமிழ் எழுத்துக்களோட மொத்த எழுத்துக்களும் என்கிட்ட இருக்குது. நான் அதை லிங்க் வந்து ப்ரொஃபஸர் அனந்தகிருஷ்ணனுக்கு தர்றேன், அது என்னோடய டிரைவில் இருக்குது, லிங்க்கு தர்றேன். ஸோ அதை ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்கள் அதில் எல்லா எழுத்துக்களும் இருக்கும். உங்கள் பெயரை இப்போ நான் எழுதுன மாதிரி நீங்களும் இது எழுதி பாருங்கள், தமிழில் எழுதி பாருங்கள். எப்படி தமிழில் எழுதுறீங்க, ஆங்கிலத்தில் எழுதுறீங்க, தமிழிலையும் எழுதி பழகுங்க. ஓகே, இது பாருங்கள். இது ஹிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட்டில் வந்து இந்த இன்ஸ்கிரிப்ஷன், கல்வெட்டுக்கள், கல்வெட்டுகள் வந்து ஒரு வரலாற்றை ஒரு மக்களுக்கு வந்து எடுத்து சொல்லக்கூடிய இந்த கல்வெட்டுகள். இந்த கல்வெட்டுகள் நடுவில் நிற்கிறாங்க, நம்ம செக்ரட்டரி சார் நிற்கிறாங்க, நான் நிற்கிறேன், ப்ரொஃபஸர் ராஜமாணிக்கம் நிற்கிறாங்க, பிஎட் காலேஜ் பிரின்ஸிபல் நிற்கிறாங்க. இது வந்து ஒவ்வொரு வருடமும் வரலாற்றுத்துறை மாணவர்களுக்கு வந்து நாம் பயிற்சி கொடுக்குறோம். கல்வெட்டுகளை சாதாரணமாக நினச்சிடாதீங்க, அதுதான் வந்து ஒரு உலக நாகரிக வளர்ச்சியோட ஒரு அடையாளம். அந்த எச்சங்கள் இல்லைன்னா இன்னைக்கு வந்து நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. இன்னைக்கு இந்தியா, சீனா, பாகிஸ்தான் இந்த 3 நாடுகளுக்குள்ள எல்லை பிரச்சனையை தீர்க்கணும்னா வரலாறு தெரியாமல் தீர்க்க முடியாது. இன்றைக்கு இஸ்ரேலியத்துக்கும் பாலஸ்தீனத்துக்கும் உள்ள பிரச்சனையை தீர்க்கணும்னா வரலாறு தெரியாமல் தீர்க்க முடியாது. ஸோ வரலாறு என்பது அவ்வளோ முக்கியம். இந்த வரலாற்றை ஒரு பதிவு பண்ணி அந்த காலத்தில் எப்படி இன்னைக்கு பேப்பரில் டாக்குமெண்ட்ல வைக்கிறோம், அன்னைக்கு கல்வெட்டு வச்சாங்க. ஸோ இதற்கான பயிற்சி வந்து கொடுக்குறாங்க, ஹிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட் கொடுக்குறாங்க. ஆனால் வேறு ஏதாவது துறையை சார்ந்த மாணவர்கள் நானும் இதில் கலந்துக்கிறேன்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக நீங்களும் போய் இல்லை கலந்துக்கலாம். ஓகேயா? அப்புறம் ஃபீல்டு ஸ்டடி நான் சொன்னேன் இல்லையா, மாணவர்களை வந்து வகுப்பறையில் மட்டும் உங்களை வச்சு முடக்கிறாமல் உங்களுடைய கற்கும் திறனை மிகைப்படுத்துவதற்கும், அதை நீங்கள் ஒரு ஆர்வத்தோடு படிக்கிறதுக்கும், என்ஜாய் பண்ணி படிக்கிறதுக்கும், புத்தகத்தில் மட்டும் பார்க்காம நேர போய் பார்க்கறதுக்கும் சில ஃபீல்டு ஸ்டடி சில டிபார்ட்மெண்ட்டு கூப்பிட்டு போகிறாங்க. இதில் ஜுவாலஜி டிபார்ட்மெண்ட் போகுது, தன்னை மேனேஜ்மெண்ட் ஸ்டடிஸில் கூப்பிட்டு போகிறாங்க. நீங்கள் பாருங்கள், இது கடற்கரையில் இந்த பிள்ளைங்க ராமேஸ்வரம் கடற்கரையில் கடல் பாசிகள் வந்து வச்சுருக்காங்க, கடல் சங்குகள் வச்சுருக்காங்க. இதுக்கு முன்னாடி கடல்லாம் என்னன்னு பாட புஸ்தகத்தில் கடல்ன்ற வார்த்தையை தான் பார்த்துருக்காங்க, ஏதாவது வீடியோவில் கடலை பார்த்து நேராக பார்த்ததில்ல. அவங்கள வந்து நாம் நேர
இது தனுஷ் கொடி சார் என்னாச்சு சார் ஆடியோவும் வரல வீடியோவும் வரல சார் சார் கோபிநாத் சார் ஷேரிங் ஸ்டாப் பண்ண மாதிரி தெரியுது பட்டனை மாத்தி அமுக்கிட்டாங்க நினைக்கிறேன் இல்ல இல்ல ஹலோ ஆ ரைட் ஆ சொல்லுங்க சார் அது சார்ஜ் எல்லாம் போச்சு ஒரே ஒரு செகண்ட் இன்னது ஓகே ஜஸ்ட் அ செகண்ட் சார் அனந்தேஷன் சார் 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 ஒரு ஒரே ஒன் மினிட் ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க சார் இந்த ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க சார் அதான் சார் இதுல இருந்துதான் ஓகே சார் ஓகேவா சார் ஆடியோ மட்டும் இல்லை சார் அனந்தகிருஷ்ணன் சார் அனந்தகிருஷ்ணன் சார் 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 தான் இது பண்ணனும் சார் சார் ஆடியோ மட்டும் இல்லை வீடியோ வர சார் கேக்குதா ஆ கேக்குது நீங்க அன்மியூட் பண்ணிருக்கீங்க ஆ ரைட் ஓகே ஆ இப்போ நான் அந்த பீச் போட்டோ காமிச்சேன் இல்லையா போன முறை வந்து நான் மாணவர்களை அங்க தனுஷ்கோடி கூட்டிட்டு போயிருந்தபோது இதுவரைக்கும் அவங்க பாட புத்தகத்தில் சொல்லப்படாத அவங்க பார்க்காத ஒரு புது அனிமல் வந்து கண்டுபிடிச்சோம். அப்போ கடல்ன்றத புத்தகத்தில் வாசிக்கிறதுக்கும் ஒரு வீடியோவில் பார்க்குறதுக்கும் அதை தொட்டு ரசிக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. அப்போது அங்கே போ மாணவர்கள் ஒரு நாள் ரெண்டு நாள் போயிட்டு வரும்போது
திருப்பி வந்து ஒரு ரிப்போர்ட் கொடுப்பாங்க பாருங்க, அவ்வளோ பிரமாதமான ஒரு ரிப்போர்ட் கொடுப்பாங்க. அந்த விஷயம் த்ரூ அவுட் லைஃப் அவங்களுக்கு வந்து ஒரு மகிழ்ச்சியாக வந்து இருக்கும். நிறைய விஷயம் அங்கே ஆன் த ஸ்பாட் நிறையா வந்து அவங்க கற்றுப்பாங்க. இது அதுக்கு முன்னாடி உள்ள வருடங்களில் வந்து மலைப்பகுதினா என்ன, காடுனா என்ன அப்படின்னு காடுகளை வந்து புத்தகத்தில், அதாவது இவங்கெல்லாம் அவரோட ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாம் படிப்பாங்க, பட் அதை நேர பார்த்துருக்க மாட்டாங்க. ஸோ அதனால பாருங்க காடு, அதாவது இந்த மிஸ்ட்ன்னு சொல்லுவாங்க பனி மூட்டம். இந்த பனி மூட்டம்னா பனி மூட்டத்தை பற்றி தெரிஞ்சு என்ன பெரிய இதாக அப்படின்னு நினைக்காதீங்க. அதாவது ஒரு காட்டில் ஈரப்பதம் இருக்குது, ஈரப்பதம் இருக்குதுன்னு சொன்னால் உணர முடியாது. எப்படி உணர முடியும், உணர முடியாது, காட்டில் ஈரப்பதம் இருக்குது. ஆனால் இதை ஒரு மலைப்பகுதி போகும்போது அங்கே அந்த காற்று அந்த நீர் திவலைகளை அப்படி சுமந்துட்டு வரும் பாருங்க, அதான் அந்த பனிப்போடு அப்படியே அந்த உணர முடியும் நீங்கள். ஸோ இது மாணவர்களை அங்கே அங்கே ஒரு கல்வி சுற்றுலாவுக்கு அனுப்பிச்சு பண்ணுங்க. இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா பாட சம்பந்தம் இல்லாமல் மாணவர்களை சில அரசாங்க டிபார்ட்மெண்ட்டோடு சேர்ந்து நிறைய விஷயங்கள் வந்து நாங்கள் கற்றுக் கொடு நம்ம கொடுக்குறோம். இந்த இந்த வருஷம் சேர்ந்த மாணவர்கள் உங்களுக்கும் சேர்த்தான்னு சொல்லி. இது வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் வேட்டங்குடின்னு ஒரு பறவைகள் இருக்குது. பறவைகள் வந்து பேர்ட் மைக்ரேஷன் நடக்குன்னு உங்களுக்கு தெரியும், இடம் விட்டு இடம் பெயரும் வேறு வேறு நாடுகள்னு. ஆனால் எந்த நாட்டிலேருந்து இந்த பறவை வந்துச்சு, என்ன நோக்கத்துக்காக வந்தது, இங்கே வந்து என்ன பண்ணுது, இதெல்லாம் நேரில் போய் பார்க்கும்போது தான் அதோட இது உங்களுக்கு புரியும். கிட்டத்தட்ட ஒரு மூன்று நாள், வருடத்துக்கு மூன்று நாள் மாணவர்கள் வந்து காலையில் அங்கே ஒரு 6 மணிலேருந்து சாயந்தரம் 6 மணி வரைக்கும் இருக்கணும். அந்த டைமில் அங்கே போய் பேர்ட் வாட்ச் பண்ணுவாங்க. நாம் வனத்துறைக்கு வந்து இந்த பகுதியிலேருந்து 23 வகையான வெளிநாட்டு பறவைகளை வந்து நாம் அடையாளம் காட்டி கொடுத்துருக்கோம். இங்கே வந்து அங்கே இருக்க பறவைகளில் 23 பறவைகள் வெளிநாட்டு பறவைகள். அந்த வெளிநாட்டு பறவைகளுடைய பெயர் அதோட குணாசியங்களை பற்றி நாம் வனத்துறைக்கு வந்து நம்ம அடையாளம் காட்டி கொடுத்துருக்கோம். வருட வருடம் நம்ம வந்து சென்சஸ் எடுத்து அவங்களுக்கு கொடுப்போம். இன்னும் சொல்லப்போனால் வனத்துறைக்கு சில பயிற்சி வந்து நம்ம கொடுத்துருவோம். இது விலங்கியல் துறை மாணவர்கள் மட்டும்தான் போகணும்னு அவசியம் கிடையாது, ஆக்சுவலாக எல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்டூடெண்ட்டுமே போகலாம். ஒரு வருஷ வருஷம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அக்டோபர்லேருந்து பிப்ரவரி வரைக்கும் அந்த பேர்ட்ஸ் அங்கே இருக்கும். ஸோ அங்கே போனீங்கன்னா ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் அங்கே ரெஸ்ட்ரூம் எல்லாமே இருக்குது. ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டு பைனாகுலர்லாம் கொடுப்பாங்க. ஸோ ஜுவாலஜி டிபார்ட்மெண்ட்டோடு சேர்ந்து போனால் இன்னும் கொஞ்சம் டெக்னிக்கலாக நிறைய விஷயங்கள் வந்து நாம் தெரிஞ்சுக்கலாம். அடுத்து உங்களுக்கு இந்த கல்லூரியில் உள்ள ஒரு முக்கியமான வசதி என்னென்னா ஸ்காலர்ஷிப். எஸ்சி எஸ்டி பிசி ஓபிசி டிஎன்டி மைனாரிட்டி ஃபஸ்ட் கிராஜுவேட் எல்லா ஸ்காலர்ஷிப்பும் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எஸ்சி எஸ்டி ஸ்காலர்ஷிப் வந்து வருஷத்துக்கு ஒரு 4000 ருபீஸ் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் என்ன ஒரு கொடுமைன்னா நிறைய மாணவர்கள் வந்து அந்த ஸ்காலர்ஷிப் கூட அப்ளை பண்ண மாட்டேன்றாங்க. இப்போ பிசி ஓபிசி டிஎன்டி அவங்களுக்கு ஒரு இன்கம் பொறுத்து அவங்களுக்கு ஒரு 1000 to 2000 வரைக்கும் கிடைக்கும். இப்போது இந்த ஸ்காலர்ஷிப்பை கூட அவைல் பண்ண முடியாது. ஸ்காலர்ஷிப் வாங்கிங்க வாங்கிங்க நம்ம கெஞ்ச வேண்டியது இருக்குது. இந்த ஸ்காலர்ஷிப் நேரடியாக உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு தான் இந்த ஸ்காலர்ஷிப் வரும். ஸோ இப்போ நீங்கள் காலேஜ் திறக்கிறதுக்கு முன்னாடியே நீங்கள் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு இன்கம் சர்டிஃபிகேட்டு எல்லாம் வந்து வாங்கி வச்சுருங்க. அந்த டைத்தில் போய் அலையாதீங்க. அந்த டைத்துலனா உங்களுக்கு 1 வாரம் 10 நாள் ஆகும். இப்போயே வாங்கி வச்சுருங்க. கல்லூரி திறந்த உடனே ஸ்காலர்ஷிப் அப்ளை பண்ண சொல்லுவாங்க, அப்ளை பண்ணுங்கள். இதில் வந்து மைனாரிட்டி ஏதாவது ஒரு ஸ்காலர்ஷிப் தான் நம்ம வாங்கலாம். ஃபஸ்ட்டு கிராஜுவேட் ஸ்காலர்ஷிப்ன்றது இது வந்து கவர்மெண்ட் எய்டட் காலேஜ்ன்றதுனால இப்போ இன்ஜினியரிங் காலேஜ்லாம் போனீங்கன்னா ஒரு 25,000 to 30,000 வந்து கவர்மெண்ட் கொடுப்பாங்க. பட் இதுவே நீங்கள் கட்டுற ஃபீஸே கவர்மெண்ட் எய்டட் காலேஜ் ஃபீஸு கவர்மெண்ட் ஃபீஸ் தான் கட்டுறீங்க. அதையினால இது இதுக்கு வந்து அந்த இது கிடையாது. ஒருவேளை ப்ரைவேட்டில் போய் படித்தா, ப்ரைவேட் காலேஜில் படித்தா ஃபஸ்ட் கிராஜுவேட் இது உண்டு. பட் கவர்மெண்ட் காலேஜில் கவர்மெண்ட் எய்டட் காலேஜில் படிக்கும்போது அது வந்து இல்லை. மாணவர்கள் கண்டிப்பாக எஸ்சி எஸ்சி பிசி ஓபிசி அதில் உள்ள அந்த எல்லாத்தையும் வந்து நாம் பயன்படுத்திக்கங்க. அப்புறம் இந்த ஸ்கில் பேஸ்டு வொக்கேஷனல் ப்ரோக்ராம் இது வரைக்கும் நம்ம கல்லூரி வந்து கலை அறிவியல் கல்லூரியாக மட்டும்தான் இருந்தது. இதில் வந்து தொழில்நுட்ப கல்லூரின்றது எங்குமே நம்ம கதையில் இல்லை. இப்போ கடந்த ஆண்டுலேருந்து நம்ம கல்லூரியில் தொழில்நுட்பம் சார்ந்த வேலைவாய்ப்புக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு ப்ரோக்ராம் கொண்டு வந்திருக்கோம். இப்போ என்ன குரூப் முடிச்சுட்டு போனாலும் நீங்கள் கிராஜுவேட் ஆகி போனீங்கன்னா உடனடியாக வேலைக்கு போகிறதுக்கான ஸ்கில் என்ன இருக்குது? உங்களுக்கு படிக்க தெரியும், எழுத தெரியும்,
சில கணக்கெல்லாம் போட தெரியும், டெரிவேஷன்ஸ் எழுத தெரியும், ஈக்குவேஷன் போட தெரியும், அனிமல் பேர்ட்ஸ் எல்லாம் ஐடென்டிஃபை பண்ண தெரியும், ரைட். ஆனால் அதை வச்சு வேலைக்கு போக முடியுமா? வேலைக்கு போகிறதுக்கான ஸ்கில் என்ன இருக்குது? அப்போ அந்த ஸ்கில்லு வந்து த்ரூ அவுட் த வேர்ல்டு வந்து ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸில் அப்படி ஸ்கில் கம்மியாக இருக்குதுன்னு இப்போ என்ன பண்ணுறாங்க, ஸ்கில் பேஸ்டு ப்ரோக்ராம் நிறையா இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. அதில் இப்போ தனியாக பிஓக்கு இன் சாஃப்ட்வேர் டெவலப்மெண்ட், பேங்கிங், ஃபினான்ஸ், வெப் டெக்னாலஜி, அக்கௌண்ட் அண்டு டாக்ஸேஷன், எலக்ட்ரிக்கல், அப்புறம் வந்து ட்ரெஸ் டிசைனிங் அண்டு டெய்லரிங் கொடுங்க. இது என்ன, இதுக்கு மட்டும் என்ன தரவுல முக்கியத்துவம் அப்படின்னா, இந்த குரூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இண்டஸ்ட்ரியல் விசிட் இருக்குது. அவங்களுக்கு இன்டர்ன்ஷிப் செகண்ட் இயரில் 2 மாதம், தேர்ட் இயரில் 2 மாதம் நீங்கள் கம்பெனிலே போய் ஒர்க் பண்ணுவீங்க. இங்கே காலேஜில் நீங்கள் படிக்கக்கூடிய நாட்கள் இல்லாமல் வருஷத்துக்கு 2 மாதம் எந்த பின்னாடி எங்கே போய் வேலை பார்க்க போகிறீங்களோ அந்த அது தொடர்பான கம்பெனியிலே போய் ஒரு 2 மந்த்ஸ் இன்டர்ன்ஷிப் நீங்கள் ஒர்க் பண்ணுவீங்க. அப்போது இண்டஸ்ட்ரியல் நீட் என்ன அப்படின்னு உங்களுக்கு தெரியும். அவங்களும் நீங்கள் போய் அவங்களோட ஒர்க் பண்ணும்போது ஓ இந்த பையன்ட்ட இவ்வளோ ஸ்கில் இருக்குது, அப்போ இவரை நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு கம்பெனியும் எடுத்துக்கும். அப்புறம் அவங்களே மார்க் இன்டர்வியூக்கு உங்களை தயார் பண்ணுவாங்க, பிளேஸ்மெண்ட்டு அவங்களே வந்து எடுக்கிறாங்க. அது இல்லாமல் பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம். பர்சனாலிட்டின்னா நாட் ஜஸ்ட் ஒரு வெளித்தோற்றம் இல்லை, பார்த்தீங்கன்னா ஃபைவ் திங்ஸ் மேக் ஒன் பர்சனாலிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுடைய எஜுகேஷன், உங்களுடைய இன்டெலிஜென்ஸு, உங்களுடைய ஃபிசிக், உங்களுடைய ஆட்டிடியூட் அண்ட் உங்களுடைய இன்டர்பர்சனல் ரிலேஷன்ஷிப், இதெல்லாம் சேர்ந்து தான் பர்சனாலிட்டின்ற ஒரு வார்த்தைக்கு அர்த்தம். பர்சனாலிட்டின்னு வெறும் அழகு இல்லை. ஸோ இந்த 5 குவாலிட்டியும் இருந்தால் தான் நீங்கள் போய் வந்து ஒரு வேலை வாய்ப்பு பெற முடியும். ஸோ அந்த பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் ப்ரோக்ராமும் நடத்துகிறாங்க. ஸோ இவ்வளவு நடத்துறதுனால இந்த மாணவர்கள் முடித்து போகும்போதே ஒரு வேலையோடு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. போன வருஷம் ஒரு 2 கோர்ஸ் ஆரம்பித்தாங்க, இந்த வருஷம் மறுபடியும் ஒரு 4 கோர்ஸு, மொத்தம் 6 கோர்ஸ் அதில் இருக்குது. ஸோ இதில் படிக்கிற மாணவர்கள் வந்து கூடுதலாக இண்டஸ்ட்ரியல் விசிட்டு போகலாம், இன்டர்ன்ஷிப்பு 2 மாதம் கம்பெனியில் ஒர்க் பண்ணலாம், மற்றபடி உங்கள் எல்லாத்தையும் இதுக்கெல்லாம் தயார் பண்ணுவாங்க. ஓகே. தென் அலுமினி சப்போர்ட். நம்ம கல்லூரி பக்கத்தில் அலுமினி நிறைய கான்ட்ரிபியூட் பண்ணுறாங்க. நமக்கு இன்றைக்கி இருக்க கம்ப்யூட்டர் சயின்ஸ் பிளாக் வந்து அலுமினி கட்டி கொடுத்தது. அதுக்கு அப்புறம் பக்கத்தில் ஒரு இடம் கட்டுறாங்க, அதுவும் அலுமினி கொஞ்சம் டொனேட் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லையும் அலுமினி டொனேட் பண்ணியிருக்காங்க. இப்போ ஃபிசிக்ஸில் பார்த்தீங்கன்னா வருஷம் நல்லா படிக்கிற 2 மாணவர்களுக்கு தேர்ந்தெடுத்து அவங்களுடைய முழு படிப்பு செலவையும் ஃபிசிக்ஸ் அலுமினி கொடுக்குறாங்க. மாணவர்கள் அதாவது ஜாதி மதம் எது எந்த இதுவும் பார்க்காம. அப்போ மாணவர்கள் வந்து நல்லா படிக்க முடியுது ஆனால் வசதி இல்லை அப்படின்னா அப்போ ஃபிசிக்ஸ் அலுமினி வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. இது ஒரு உங்களுக்கு முக்கியமான காலேஜில் உள்ள சப்போர்ட்டு. அதே மாதிரி வருஷத்துக்கு ஒருத்தர் வந்து மெடிக்கல் கேம்ப் நடத்துகிறாங்க. மெடிக்கல் கேம்பில் வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரல் பப்ளிக் உள்ளது தான், அதில் நம்ம மாணவர்கள் அப்போலோவோடு சேர்ந்து டைப் பண்ணி ஒரு கேம்ப் இங்கே நடத்துகிறோம். ஸோ பேசிக்காக இங்கே உள்ளவங்களுக்கு வந்து எல்லாமே இங்கே பார்ப்பாங்க. உங்களுக்கு இசிஜி பார்ப்பாங்க, மற்றபடி பிளட் டெஸ்ட் பார்ப்பாங்க, சுகர் பார்ப்பாங்க, ப்ரெஷர் பார்ப்பாங்க, எல்லாம் பார்ப்பாங்க. ஸோ இங்கே ஒரு நீங்கள் இன்றைக்கி போய் ஒரு மெடிக்கல் செக்கப் பண்ணணும் அப்படின்னாவே குறைஞ்சபட்சம் 1500 வரும். ஸோ இங்கே அது இல்லை, நீங்களும் பண்ணிக்கலாம், உங்கள் பேரண்ட்ஸும் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் முக்கியமானதாக இருந்தால் ரெஃபரல் சர்வீஸ் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போவாங்க. வருஷத்துக்கு 2 குழந்தைங்களுக்கு இருதய ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு நம்ம கல்லூரி வந்து என்ன பண்ணுது, ரெக்கமெண்ட் பண்ணுது. வருஷத்துக்கு 2 குழந்தைங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுது. ஸோ அந்த மாதிரி உங்கள் பகுதியில் ஏதாவது குழந்தைங்க அப்படி முடியாதவங்க இருந்தால் நம்ம என்ன ப்ரப்போஸ் பண்ணலாம் அவங்களுக்கு. ஸோ நம்ம காலேஜில் நம்ம மாணவர்கள் அனைவரும் ஆசிரியர்களும் மேனேஜ்மெண்ட் எல்லாம் சேர்ந்து ஆளுக்கு கொஞ்சம் பணம் போட்டு 2 குழந்தைங்களை வந்து நம்ம இறுதி ஆப்ரேஷனுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணுறோம். அப்புறம் நிறைய கோ கரிக்குலர் அண்ட் எக்ஸ்ட்ரா கரிக்குலர் சப்போர்ட் இருக்குது. பட் இது வந்து உங்களுக்கு நாளைக்கு ஒரு மத்தியானம் செஷனில் இதை பற்றி நிறையா டிஸ்கஸ் பண்ணுவாங்க, அதனால் நான் இங்கே அதை பற்றி நிறைய சொல்ல விரும்பலை. ஆனால் இந்த கோ கரிக்குலர் ஆக்டிவிட்டியில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட் வெஞ்சர்ஸ் நிறையா இருக்குது. அதாவது வேலைவாய்ப்பு உடனே ஒரு சுய வேலைவாய்ப்புக்கான வாய்ப்புகள் என்ன இருக்குது, இப்போ மஷ்ரூம் கல்ச்சரு, எப்பிகல்ச்சர், வெர்மி கல்ச்சர், அதாவது காளான் வளர்ப்பு, தேனி வளர்ப்பு, மண்புழு வளர்ப்பு, கோழி வளர்ப்பு, அப்புறம் வந்து இங்கிலீஷ் ஸ்போக்கன் இங்கிலீஷு, கம்ப்யூட்டர் எஜுகேஷன், இது எல்லாம் வந்து கொடுக்குறாங்க. ஓகே. இப்போது இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த ட்ரைனிங் வந்து யாரும் கூப்பிட்ட மாதிரி, இந்த ட்ரைனிங் வந்து ஃப்ரீ ட்ரைனிங் தான் கொடுக்குறாங்க நம்ம காலேஜில். இது எல்லா துறை மாணவர்களும் வந்து கற்றுக்கலாம். நீங்கள் நினைக்கிறேன் இது என்ன தாரித்து ஒன்று காலம் நடத்த பெரிய ஆளாக இல்லாமான்னு.
ஆனால் காலன் வளர்ந்து பெரியானவங்களும் இருக்காங்க. அதாவது எந்த தொழிலை எப்படி செய்கிறோன்றதை பொறுத்து தான், எவ்வளோ ஈடுபாடோட செய்கிறோன்றதை பொறுத்து தான். நம்ம காலேஜுக்கு இந்த தேனி வளர்ப்புக்கு வந்து ஜோஸ்பின்னு ஒருத்தவங்க மதுரையிலேருந்து வருவாங்க. அவங்க வந்து கிட்டத்தட்ட 2000 தேனிப்பட்டுக்கு மேலே வச்சுருக்காங்க. நான் அவங்க ஆக்சுவலாக ஒரு எம்ஏ ஹிஸ்ட்ரி ஸ்டூடெண்ட்டு, ஆனால் இதை கற்றுக்கிட்டு இன்றைக்கி பெரிய லெவலில் பண்ணுறாங்க. அவங்களுடைய வருட வருமானம் அந்த டேன் ஒரு கம்பெனி வந்து எவ்வளோ எவ்வளோ வரும் உங்களுக்கு வருட வருமானம் அப்படின்னு கேட்டேன். அப்போ ஒரு 24 lakhs சொன்னாங்க அவங்க, 24 lakhs. அப்போ நினச்சி பாருங்கள், அவங்ககிட்ட ஒரு 50 பேர் வேலை பார்க்குறாங்க. இதே தேனி வளர்ப்பு தான், ஒரு ஹிஸ்ட்ரி படித்த பொண்ணு தான், ஆனால் இன்றைக்கி அவங்ககிட்ட 50 பேர் வேலை பார்க்குறாங்க, வருஷம் ஒரு 20 லட்சம் 25 லட்சம் சம்பாதிக்கிறாங்க அப்படின்னா, அப்போது அதை வந்து நாம் எவ்வளவு ஒரு கவனமாக செய்கிறோன்றத பொறுத்து தான், எவ்வளோ ஈடுபாடோடு செய்கிறோன்ற பொறுத்து தான். அது மாதிரி தான் வெர்மி கல்ச்சர், அது பவுல்ட்ரி. இப்போ இங்கே படிக்கிற மாணவர்களை வருஷத்துக்கு 2 பேர் 3 பேர் பவுல்ட்ரி ஃபார்ம் வச்சுருக்காங்க. இப்போ போன வாரம் கூட ஒரு பையன் பேசினார், பொன்னமராதி பக்கத்தில் 8000 பிராய்லர் கோழி வளர்க்குறாரு. ஒவ்வொரு 45 நாளைக்கு ஒரு தடவை அவருக்கு வந்து 35 நாளைக்கு ஒரு தடவை ஒரு 50,000 ரூபா வருமானம் கிடைக்குது. எல்லா செலவும் போக அவருக்கு ஒரு 50,000 கிடைக்குது. இங்கே படித்த ஸ்டூடெண்ட்டு தான். அப்போ இந்த மாதிரி செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட் ஓரியன்ட் பயிற்சி நிறைய கொடுக்குறாங்க. இதை பயன்படுத்திக்க வேண்டியது உங்கள் பொறுப்பு தான். நீங்கள் அனைவருமே பெரும்பாலும் 99% தமிழ் மீடியத்துலேருந்து வந்திருப்பீங்க. இங்கே ஆங்கிலம் பேச உங்களுக்கு வந்து வந்தவொடனே ஒரு தயக்கமாக இருக்கும், பேசவும் வராது. ஸோ அந்த தயக்கத்தை உடைக்கிறதுக்கு என்ன பண்ணுறாங்க, டெய்லி சாயந்தரம் ஸ்போக்கன் இங்கிலீஷ் கிளாஸ் நடத்துகிறாங்க 2 வருஷம். அதே மாதிரி கம்ப்யூட்டரு, இன்றைக்கி கம்ப்யூட்டர் தெரியல அப்படின்னா ஒரு இல்லிட்ரேட்னு தான் அர்த்தம், அதாவது படிப்பறிவு இல்லாதவங்கன்ற மாதிரி தான் ஆயிடுச்சு. ஸோ கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட விஷயம் தெரியலன்னா ஒன்று. அப்போது ரெகுலர் கம்ப்யூட்டர் சயின்ஸ் டிபார்ட்மெண்ட் இருக்குது, ஐடி டிபார்ட்மெண்ட் இருக்குது, சாஃப்ட்வேர் டெவலப்மெண்ட்டு டிபார்ட்மெண்ட் இருக்குது. ஆனால் இதெல்லாம் போக எல்லா மாணவர்களும் கம்ப்யூட்டர் கற்றுக்கணும்னு டெய்லி சாயந்தரம் 3:30 to 4:30 நடக்குது. நம்ம ஐடி இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி டிபார்ட்மெண்ட் ப்ரொஃபஸர் அனந்தகிருஷ்ணன் தலைமையில் ஒரு டீம் ஆஃப் ஸ்டாஃப் வந்து கொடுக்குறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் பயன்படுத்திக்கிறத பொறுத்து தான். காலேஜில் இன்னொன்று ஈக்குவல் ஆப்பர்ச்சுனிட்டி சென்டர்னு ஒரு சென்டர் இருக்குது, அதாவது ஜாதி மதம் வித்தியாசம் இல்லாமல் அனைவருக்கும் எல்லாம் கிடைக்கணும் அப்படின்றத, அந்த வகையில் சில முக்கியமான ப்ரோக்ராம் அந்த ஈக்குவல் ஆப்பர்ச்சுனிட்டி சென்டர் வந்து நடத்துவாங்க. ஒரு கடந்த 4-5 வருடங்களில் வந்து ஒரு 10-12 ப்ரோக்ராம் நடத்தியிருக்காங்க. ஸோ அந்த ஈக்குவல் ஆப்பர்ச்சுனிட்டி சென்டர் மூலியமாக உங்களுக்கு தேவையான முக்கியமான ஒரு பயிற்சிகளை வந்து இனிமேலும் வருங்காலத்திலையும் கொடுப்பாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டர்பிரினர்ஷிப் டெவலப்மெண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வருது. இது பெண்களுக்கானதும் இருக்குது, ஆண்களுக்கானது இருக்கும், நம்ம கல்லூரியில் இருக்குது. போன வருஷம் நாங்கள் என்ன பண்ணோம், இந்த ஆண்டர்ஷிப் பர்னர்ஷிப்பு கிளப்பு ஒரு கொஞ்ச நாள் ரொம்ப நாள் இருக்குது, அதில் நம்ம நிறைய ட்ரைனிங்லாம் கொடுக்குறோம். இப்போ காலேஜில் வந்து காலேஜ் பசார் அப்படின்னு சொல்லி நடக்கும். வெளியில் இருக்கக்கூடிய செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட், சாரி செல்ஃப் ஹெல்ப் குரூப்பு, அதை சேர்ந்த சுய உதவி குழுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்க எல்லாம் வந்து அவங்க ப்ராடக்ட்டை நம்ம காலேஜில் வந்து ஒரு 3 நாள் டிஸ்கிரைப் பண்ணுவாங்க, அது மாணவர்கள் வாங்குவாங்க. போன வருடம் நம்ம என்ன பண்ணோம், நம்ம மாணவர்களையே பண்ண சொன்னால் என்ன அப்படின்னு பண்ண சொன்னோம். நீங்கள் நம்பவே மாட்டீங்க, அவ்வளோ பிரமாதமான ப்ராடக்ட்லாம் நம்ம மாணவர்கள் செஞ்சு கொண்டு வந்திருந்தாங்க. அப்போ அவங்ககிட்ட இருக்க ஸ்கில்லை ஒரு ப்ராடக்டாக கன்வெர்ட் பண்ணுறது, அந்த ப்ராடக்டை எக்ஸிபிட் பண்ணுறது, அதை மார்க்கெட் பண்ணுறது. இப்போ இதற்கான ஒரு ஓப்பனிங் வேணும். ஸோ இதற்கான அந்த ஓப்பனிங்கை வந்து கல்லூரி செஞ்சு கொடுக்குது. ஓகே, வருடத்தில் 1 நாளோ 2 நாளோ இதற்கான ஒரு ஓப்பனிங் வந்து அவங்கவுங்க என்னென்ன பண்ண முடியுமோ கைவினைப் பொருட்களை செஞ்சு அவங்க எடுத்துகிட்டு வந்து அது ஈட்டபிள்ஸாக இருக்கலாம், இல்லைன்னா வேறு ஏதாவது எசென்ஷியல் கமாடிட்டியாக இருக்கலாம். அதை வந்து ஒரு பெரிய டிஸ்பிளே பண்ணோம். நம்ம வசந்தரகம்னு கல்லூரியில் ஒரு பெரிய ஹால் இருக்குது, அதில் பண்ணோம். ரொம்ப பிரமாதமாக இருந்தது. நம்ம மாணவர்கள்ட்ட இவ்வளோ திறமை இருக்கான்னு பார்த்து அன்றைக்கி நான் மட்டுமே அன்னைக்கு அந்த எக்ஸிபிஷனை பார்க்க போனவன் நான் மட்டுமே அன்றைக்கி ஒரு 500 ரூபாய்க்கு வாங்கினேன் நம்ம பிள்ளைங்க தயார் பண்ணிட்டு வந்ததை. இப்போ அப்படி நிறைய ஸ்டாஃப் வாங்கினாங்க, மற்ற மாணவர்களும் வாங்கினாங்க. ஸோ இது என்னென்னா இப்படி ஒரு பர்ச்சேஸ் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து ஒரு ஆர்வம் இருக்கும், அதை இன்னும் கொஞ்சம் பர்ஃபெக்டாக பண்ணி ஒரு மார்க்கெட்டபுள் ப்ராடக்டாக மாற்றி
அவங்க ஒரு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதற்கான ஓப்பனிங் வந்து கல்லூரி உங்களுக்கு கொடுக்குது. அப்புறம் ஸ்டூடெண்ட் இன்டர்ன்ஷிப்பு, ஏற்கனவே பிஓ ப்ரோக்ராமில் இருக்குன்னு நான் சொன்னேன். நான் இது இல்லாமல் இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட்டு என்ன பண்ணியிருக்காங்க, இப்போ போன வருஷத்துலேருந்து எல்லா மாணவர்களையுமே வெக்கேஷனில் ஏதாவது ஒரு கம்பெனியில் பிளேஸ் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. அப்படி இந்த மாணவர்கள் போகும்போது அவங்களுக்கு அதுக்கான தனியாக இன்சென்டிவ் கொடுக்குறாங்க. இப்போ போன விடமும் அது வந்து டேட்டா பேஸ் எடுத்தாங்க, எடுத்து எல்லா மாணவர்களையும் என்னென்ன விருப்பப்பட்ட கம்பெனிகளுக்கு அனுப்புங்க, அவங்களுக்கு அவங்க போய் பயிற்சி காலத்தில் அவங்களுக்கு வந்து பண உதவி கொடுக்கறதுக்கான ஏற்பாடு பண்ணாங்க. ஆனால் துரதிருஷ்டவசமாக இந்த கரோனா அப்படின்ற ஒரு விஷயத்தில் வந்துட்டதுனால நாம் எடுத்து கொடுத்த டேட்டா பேஸோடு அது முடிஞ்சு போச்சு. பட் மேபி வர வருஷத்துலேருந்து இது நடக்கலாம். நீங்கள் வரும்போது உங்களுக்கு அந்த வாய்ப்புகள் கிடைக்கலாம். ஸோ நீங்கள் இந்த பரிட்சை எழுதி முடிச்சுட்டு ஒரு ஒரு மாதம் வருஷம் நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச ஒரு கம்பெனியில் வேலை வாய்ப்பு எதில் தேர்ந்தெடுக்கிறீங்களோ அதில் போய் உங்களுக்கு இன்டர்ன்ஷிப் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவே ரெடி பண்ணுறாங்க. அப்புறம் ஹெல்த் அண்ட் ஹைஜீன் ரொம்ப முக்கியம். ஸோ எல்லோரும் உடல் ஆரோக்கியத்தை பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. இதற்காக கல்லூரி வந்து ஒவ்வொரு வருஷம் பார்த்திங்கன்னா அந்த சிக்கன் குனியா அந்த மலேரியா அந்த மாதிரி வர டைமில் காலேஜிலே வந்து மூலிகை குடிநீர் கொடுப்பாங்க. எல்லா மாணவர்களுக்குமே வந்து ஒரு மூணு நாள் மூலிகை குடிநீர் கொடுப்பாங்க. தேவைப்பட்ட மூலிகையும் கூட வாங்கிக்கலாம். அப்புறம் சேஃப் ட்ரிங்கிங் வாட்டர், காலேஜில் ஒரு பெரிய ஆர்வம் யூனிட் இருக்குது. அதனால் அதில் வந்து சுகாதாரமான சுத்தமான குடிநீர் உங்களுக்கு கிடைக்கும். அது இல்லாமல் கேர்ள்ஸுக்கு வந்து ஒரு இன்சினரேட்டர் யூனிட் இருக்குது. இந்த நாப்கின்லாம் வந்து எப்படி டிஸ்போஸ் பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரு அந்த டைமில் நீங்கள் ஒரு ஸ்கூல் காலேஜ் வர நேரத்தில் எப்படி நடந்துருச்சுன்னா அந்த நாப்கினை வந்து மாற்றுறதுக்கோ இல்லை நாப்கினை வந்து டிஸ்போஸ் பண்ணுறதுக்கோ எப்படி என்னன்னு தெரியாமல் அங்கே ஒரு இன்சினரேட்டர் இருக்குது. அங்கே ஒரு லேடி ஸ்டாஃப் இருப்பாங்க, அவங்க வந்து நாப்கின் ரெடியாக வச்சுருப்பாங்க. எப்பயும் யாரோ போய் கேட்டால் நாப்கின் கொடுப்பாங்க அவங்க. அதே மாதிரி அந்த நாப்கினை நீங்கள் இன்சினரேட்டர்னால் அது எரிச்சு புகையாக போயிடும். இன்சினரேட்டர் இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம், அதை வந்து சேஃபாக டிஸ்போஸ் பண்ணுறதுக்கு உதவும். லைப்ரரி சொல்ல வேண்டாம், நேற்று சாந்தி மேடம் டீட்டெயில்டு இது வந்து உங்களுக்கு கொடுத்துட்ருப்பாங்க. உங்களுக்கு ஏகப்பட்ட விஷயங்கள் மேம் சொல்லியிருப்பாங்க, அதை பற்றி நான் பெருசாக ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. ஆனால் ஒரு மாணவர் படிக்கும் காலத்தில் லைப்ரரியை எவ்வளவுக்கு எவ்வளவு உயர் பயன்படுத்துகிறாங்களோ அவங்க அவ்வளவுக்கு அளவு அவங்களுக்கு ஒரு காம்ப்ரஹென்சிவ் நாலேஜ் கிடைக்கும். வெற்றி பெற்ற எல்லாரும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பான முறையில் நிறைய புத்தகம் வாசிக்கும் பழக்கம் உடையவர்களாக தான் இருந்திருப்பாங்க. அதனால் உங்களுக்கு டோக்கன் கொடுப்பாங்க, அப்புறம் நீங்கள் போய் புக் எடுத்துக்கலாம். டிஜிட்டல் புக் இருக்குது, இன்டர்நெட் ஆக்சஸ் இருக்குது, இ புக்ஸ் இருக்குது, இ ஜேர்னல்ஸ் இருக்குது, எல்லாம் இருக்குது. நாங்கள் படிக்கிற காலத்துலலாம் எங்களுக்கு வந்து இந்த புக்கு தவிர வேறு எதுவுமே எங்களுக்கு இருக்காது. ஆராய்ச்சி மாணவர்களுக்கு வேணால் ஒரு ஜேர்னல்ஸ் கிடைக்கும், எங்களுக்கு அதெல்லாம் கூட கிடைக்காது. ஆனால் இன்றைக்கி ஒட்டுமொத்த உலகமுமே உங்கள் முன்னாடி விரிஞ்சிருக்கு. அதற்கான வாய்ப்புகள் பூரா நம்ம காலேஜ் லைப்ரரியில் இருக்குது, அதை யூஸ் பண்ணிக்கலாம். லைப்ரரியில் இந்த ரெப்ரோகிராஃபிக் ஃபெசிலிட்டி இருக்குது. நீங்கள் ஏதாவது ஃபோட்டோ காப்பி பண்ணணும், ப்ரிண்ட் பண்ணணும் அப்படின்னா இங்கே வந்து லைப்ரரியில் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் கிளாஸஸ் இதுக்கு முன்னாடி வரைக்கும் நீங்கள் வந்து என்ன பண்ணியிருப்பீங்க, ஸ்கூலில் ஒரு பிளாக் போர்டு டீச்சிங் மெத்தட் தான் பண்ணியிருப்பீங்க. காலேஜில் கொஞ்சம் வேறு, காலேஜில் கொஞ்சம் நிறைய இங்கே ஐசிடி டூல்ஸ் நிறைய யூஸ் பண்ணுவாங்க. அதை ஸ்கூலை விட காலேஜ் கொஞ்சம் இதாக இருந்தது. ஆனால் இன்றைக்கி எல்லாமே ஆன்லைன் கிளாஸ், உங்களுக்கு வந்து இப்போ ஏற்கனவே எல்லாம் ஆன்லைன் கிளாஸ் போயிட்டுருக்கோம்னு நினைக்கிறேன். ஸோ ஆன்லைன் கிளாஸ் நடக்குது, ஆன்லைன்லேயே அசஸ் பண்ணுறாங்க. நீங்கள் எப்படி கற்றுக்கிட்டீங்கிற விஷயத்தை அசஸ் பண்ணுறாங்க. ஆன்லைனில் வந்து அசைன்மெண்ட் கொடுக்குறாங்க. ஸோ ஆன்லைன்லேயே டிஸ்கஷன், குரூப் டிஸ்கஷன் நடக்குது, ஆன்லைன் மீட்டிங் நடக்குது, ஆன்லைன் எக்ஸாம் நடக்குது. ஸோ எல்லாமே வந்து உங்களுக்கு நீங்கள் வீட்டில் இருந்துகிட்டு இருக்க, நான் வீட்டிலேருந்து பேசிகிட்ருக்கேன், நீங்கள் வீட்டில் இருக்கீங்க, எல்லாருமே வீட்டில் இருக்கோம். ஆனால் நம்ம எல்லோரும் கிட்டத்தட்ட ஒரு 500-600 பேர் இன்றைக்கி ஒரு மீட்டிங்கில் ஒருத்தர் பேசுகிறத கவனிச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஸோ இது எல்லாமே இந்த மாதிரி ஒரு ஆன்லைன் சிஸ்டம். இதுக்கு வந்து ஆசிரியர்களை வந்து கல்லூரி தயார்படுத்தியிருக்கு, ஆசிரியர்கள் அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஓகே, இதில் முக்கியமானது கூகுள் கிளாஸ் ரூம், இது மூலிமா தான் உங்களுக்கு டீச் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன் நான். அப்புறம் நீங்களே ஸ்கூலில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா பிளாக் போர்ட் பக்கம் போய் எழுதிப்பீங்களான்னு தெரில எனக்கு. பட் காலேஜுக்கு வந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும் இந்த மாதிரி ப்ரொஜெக்டர் இருக்குது. ஒரு ப்ரொஃபஸர் எப்படி கிளாஸ் எடுக்கிறாரோ அதே மாதிரி ஒவ்வொரு மாணவரும் ஒவ்வொரு செமஸ்டரும்
அசைன்மெண்ட்டு அவங்க சப்மிட் பண்ணணும், அதே மாதிரி செமினார் எடுக்கணும். அப்போ அவங்க ஒரு 10 to 15 minutes ஒரு பர்டிகுலர் டாபிக்கு செமினார் எடுக்கிறாங்க. அப்போ இவர் ஒரு பையன் தான், அவர் பாருங்கள் ஒரு பவர் பாயிண்ட் போட்டு ப்ரொஃபஸர் எடுக்கிற மாதிரி. ஸோ நீங்களும் அது மாதிரி எடுக்கிற மாதிரி அதற்கான எல்லா ஃபெசிலிட்டியும் இங்கே இருக்குது கவர்மெண்ட்டில், அதுதான் இங்கே நான் சொல்ல வர்றேன். ஸோ அந்த ஃபெசிலிட்டி இருக்குது, உங்களை வந்து அதுக்கு தயார் பண்ணிடுவாங்க. இது மட்டும் இல்லை, நீங்கள் வெளியில் கான்ஃபரன்ஸு ஏதாவது செமினார் ஒர்க் ஷாப் எல்லாம் போகணுன்னா, வேறு காலேஜில் நடக்கிறதுக்கு போகணுன்னா அதுக்கு உங்களை அனுப்புவாங்க. அனுப்பிச்சு அதுக்கு தேவையானது ரெடி பண்ணி அனுப்புவாங்க. இந்த மாதிரி தமிழ்நாடு அளவில் இந்திய அளவில் நடக்கக்கூடிய ஒரு கருத்தரங்களில் போய் நம்ம மாணவர்கள் பேப்பர் ப்ரெசன்ட் பண்ணி நிறைய பரிசுகள்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. இதற்கான ஃபெசிலிட்டிஸ் காலேஜில் இருக்குது. விஜய் டைம் என்ன? 11 o'clock மேம். ஓகே ஓகே. அப்புறம் வந்து இன்னொன்று முக்கியமானது இந்த கிராமர்லின்னு. இந்த கிராமர்லி வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு கிஃப்ட் மாதிரி. நம்ம தமிழ் எழுதியிருந்தவங்க ஆங்கிலத்தில் எழுதும்போது நம்ம ஆங்கிலத்தில் எழுதுறத ஒரு ஆன்லைன் சப்போர்ட்டிங் சிஸ்டம் கூகுள் கொடுக்குது. அதில் ஃப்ரீயாக கூகுள் வந்து கொடுப்பாங்க. அதுலேயே பெய்டு சாஃப்ட்வேர் இருக்குது. ஃப்ரீயானா ஒரு 1000 words மட்டும்தான் நீங்கள் செக் பண்ணலாம். பட் பெய்டு சாஃப்ட்வேரில் அப்படி இல்லை. ஸோ நீங்கள் எதாவது ஒன்று எழுதுறீங்க, அதை வந்து தமிழில் எழுதிட்டு கூகுளில் போட்டு கூகுள் டிரான்ஸ்லேட்டரில் இங்கிலீஷில் மாற்றிக்கலாம். மாற்றிட்டு அப்புறம் இந்த கிராமர்லி செக் பண்ணும்போது அதில் உள்ள கிராமட்டிக் எரர் பூரா அது உங்களுக்கு சுட்டி காட்டும். இந்த இடத்துல கிராமர் தப்பு இருக்குது, இதை மாற்றுங்க. இந்த இடத்துல இந்த வார்த்தை பொருத்தம் இல்லாமல் இருக்குது, இந்த வார்த்தையை மாற்றுங்க அப்படின்னு உங்களுக்கு சொல்லும். அது மட்டும் இல்லை, நீங்கள் எழுதின இந்த டாக்குமெண்ட்டு எந்த அளவுக்கு நீங்களே எழுதுனீங்க இல்லை வேறு ஏதாவது காப்பி அடிச்சிருக்கீங்களா, அப்போ வேறு எடுத்து போட்டுருந்தீங்கன்னா எத்தனை பர்சன்ட் மற்றவங்களுடைய ஸ்டஃப் வந்து இதில் இருக்குது அப்படின்னு காட்டும். அப்போ நம்ம எப்படி திருத்தணும்னு அதுவே சஜஸ்ட் பண்ணும். அப்போது இது ஒரு பெய்டு சாஃப்ட்வேர் நம்ம காலேஜில் இருக்குது, மாணவர்களுக்கு வந்து ஃப்ரீ. ஸோ கூகுள்லேருந்து நாம் பணம் கட்டி இது வாங்கியிருக்கோம். அதனால் நீங்கள் ஆங்கிலத்தில் ஒரு கட்டுரை எழுதும் பொழுது அது யூஜி ஸ்டூடெண்ட்டாக இருக்கட்டும், பிஜி ஸ்டூடெண்ட்டாக இருக்கட்டும், ரிசர்ச் ஸ்டூடெண்ட்டாக இருக்கட்டும், அதில் வந்து அந்த டாக்குமெண்ட்டை முறையாக ஸ்பெல்லிங்கிலும் தப்பு இல்லாமல், கிராமர் தப்பு இல்லாமல், டாக்குமெண்ட் கொஞ்சம் நீட்டாக, அதே மாதிரி காப்பி பேஸ்ட் இல்லாமல் இதை வந்து நம்ம சரி பண்ணிக்கணும்னா இந்த கிராமர்லி சாஃப்ட்வேரில் பண்ணலாம். இது பெய்டு சாஃப்ட்வேர், நம்ம கல்லூரி மாணவர்கள் ஆசிரியர்களுக்காக இதை வாங்கி வச்சுருக்குறாங்க. இதை நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். ஸோ நீங்கள் எவ்வளோதான் தப்பு தப்பாக பண்ணிக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய மாணவர்களுக்கு வந்து ஆசிரியர்கள் வகுப்படுக்கும்போது உள்ளுக்குள்ள 1000 புலம்பல் இருக்கும், சொல்லணும்னு தோணும் சொல்ல மாட்டீங்க. ஒரு ஆஃபீஸில் சொல்லணும்னு தோணும் சொல்ல மாட்டீங்க. ஒரு துறையிலேயே சில விஷயங்கள் உங்களுக்கு தேவையான விஷயங்கள் இல்லாமல் இருக்கும், அதை எப்படி போய் கேட்குறது, சொன்ன தப்பாக நினச்சிப்பீங்களான்னு நினைப்பீங்க. ஸோ என்ன பண்ணுறோம், நம்ம ரெகுலராக ஃபீட்பேக் வாங்குறாங்க. அது இல்லாமல் காலேஜ் வெப்சைட்லேயே பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஃபீட்பேக் சிஸ்டம்னு ஒன்று இருக்குது. ஸோ அந்த காலேஜ் வெப்சைட்டில் இந்த ஃபீட்பேக்கு போய் ஸ்டூடெண்ட் ஃபீட்பேக்ன்றது பார்த்தீங்க, அதை கிளிக் பண்ணால் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை வந்து நீங்கள் சொல்லலாம். உங்களுக்கு என்ன தேவை, என்ன குறை இருக்குது அப்படின்றத நீங்கள் இங்கே பதிவு பண்ணலாம். நீங்கள் பதிவு பண்ணும்போது அது கன்சால்டேட் ஆகி நமக்கு ஐடி டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்துடும். ஸோ அவங்க எடுத்து இந்த துறையில் இந்த பிரச்சனை இருக்குன்னு அவங்க என்ன பண்ணுவாங்க, கல்லூரியில் ஒரு இன்டர்னல் குவாலிட்டி அஷூரன்ஸ் செல்லுன்னு ஒன்று இருக்குது, கல்லூரிய ஒரு தரத்தை மேம்படுத்துறதுக்கு கல்லூரியை குவாலிட்டேட்டிவாக வழி நடத்துறதுக்கு அவங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுவாங்க, முதல்வருக்கு சஜஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ உங்களுக்கு ஒரு ஓப்பன் ஃபீட்பேக் சிஸ்டம், நீங்கள் அதில் உங்கள் பேர் போடணும்னு அவசியம்லாம் இல்லை. மாணவராக இருந்து நீங்கள் அந்த விஷயத்தை சொன்னாவே நாங்கள் வந்து எடுத்துப்போம். அப்புறம் இந்த நேஷ்னல் அகாடமிக் டெபாசிட்டரி, இப்போ நிறைய வந்து பார்த்திங்கன்னா இப்போ என்ன பிரச்சனை வருதுங்கன்னா டிசி தொலைச்சிட்டேன், மார்க்ஷீட்டை தொலைச்சிட்டேன் அப்படின்னு வருது. அப்புறம் முடிச்சு எங்கேயோ வேலைக்கு போகும்போது அவங்க என்ன பண்ணுறாங்க, நீங்கள் இங்கே படிச்சிருக்கீங்கன்னு ஒரு சர்டிஃபிகேட் கொடுக்குறீங்க, அவங்க ஜென்யூன்னஸ்க்கு அனுப்புகிறாங்க, நீங்கள் இங்கே தான் படிச்சிங்களான்னு எங்களுக்கு அனுப்புகிறாங்க. நாங்கள் அதை பார்த்து ஆமாம் இங்கே தான் படித்தாங்கன்னு சொல்கிற வரைக்கும் உங்கள் வேலைவாய்ப்பு அங்கே உறுதி செய்யப்படாது.
அப்போ என்ன அங்கே கேட்டீங்கன்னா இதில் ஒரு பெரிய டிலே நடக்குது. ஸோ இதெல்லாம் அவாய்ட் பண்ணுறது தான் அந்த நேஷனல் அகாடமிக் டெபாசிட்டரி அப்படின்னு. இதில் உங்களுடைய சர்டிஃபிகேட் பூரா நீங்கள் அப்லோட் பண்ணிக்கலாம். இதில் இருக்கிறத ஒரிஜினலாக கன்சிடர் பண்ண சொல்லியிருக்காங்க கவர்மெண்ட்டு. யூனிவர்சிட்டியுமே உங்களுடைய மார்க்ஷீட்டை இனிமேல் இதில் உங்கள் கையில் கையில் ஃபிசிக்கலாக ஒரு காப்பி கொடுப்பாங்க, ஆனால் ஒரு டிஜிட்டல் காப்பி இதில் ஏற்றிடுவாங்க. ஸோ ஒவ்வொரு மாணவனுக்கும் ஒரு தனியான ஒரு நேட் ஐடி இருக்கும், அதில் உங்களுடைய அத்தனை சர்டிஃபிகேட்டையும் நீங்கள் அப்லோட் பண்ணி வச்சுக்கலாம். அதனால் எனக்கு இது தொலைஞ்சு போச்சு அது தொலைஞ்சு போச்சு அப்படின்ற பிரச்சனையும் எதிர்காலத்தில் உங்களுக்கு வராது. இது சென்ட்ரல் கவர்மெண்ட்டு இது இனிஷியேட் பண்ணாங்க. பல்கலைக்கழகங்கள் வந்து நம்ம காலேஜில் இது நம்ம பண்ணுறோம். நம்ம காலேஜில் நம்ம ஐக்யூஎஸ்சி கோஆர்டினேட்டர் டாக்டர் விஜயானந்த் வந்து இது சம்மந்தமாக யூனிவர்சிட்டியோட கம்யூனிகேட் பண்ணி அந்த நேட் ஐடியெல்லாம் இருக்கும் க்ரியேட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. ஸோ நீங்கள் உங்கள் சர்டிஃபிகேட்டு தொலைஞ்சு போயிருன்ற பயம் இல்லாமல் நீங்கள் இனிமேல் இருக்கலாம். அதற்கான ஒரு வாய்ப்பு உங்களுக்கு இந்த கல்லூரி ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. ஓகே ஆ அப்புறம் மீட்டிங்னா முன்னாடி என்ன பண்ணுவோம், நம்ம ஃபிசிக்கலாக ஒருத்தருக்கு பக்கத்தில் இருக்கணும்னு நினைப்போம், எல்லோரும் உட்காந்து பேசணும் அப்படி முகம் பார்த்து பேசணும்னு நினைப்போம். பட் இன்றைக்கி வந்து முகத்தை பார்த்து பேசலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஜூம் மீட்டிங் இருக்குது, கூகுள் மீட் இருக்குது, வெபெக்ஸ் இருக்குது, இது மாதிரி நிறையா மீட்டிங் இருக்குது. இப்போ நாம் ஒரு மீட்டிங் நடத்திக்கிட்டு இருக்கோம், இதில் ஒரு 300-500 பேர் இருக்கோம்னா அந்த ஜூம் மீட்டெலாம் நாம் இருக்கிறோம். இதில் ஃபேஸ் டு ஃபேஸ் பேசுகிற மாதிரி இருக்குது, அதில் 100 பேர், 200 பேர், 500 பேர் அப்படி இருக்குது அந்தந்த ஸ்கீமை பொறுத்து. ஸோ இந்த மாதிரி அப்போது மீட்டிங்லாம் முன்னாடி நடத்துறது நான் அதுக்காக வேலையை விட்டுட்டு வரணும். இப்போ பேரண்ட்ஸ் மீட்டிங்கே நடத்தணும் அப்படின்னா உங்கள் பேரண்ட்ஸ் எல்லாம் இங்கே வரணும், ஸ்டூடெண்ட் மீட்டிங் வரணும். இப்போ என்ன ஆகுது, ஜூம் மீட்டிங். ஒரு பேரண்ட்ஸ் மீட்டிங் நடத்தணுமா, மாணவர்கள் வீட்டில் இருக்கீங்களா, இத்தனை மணிக்குன்னு ஒரு ஜூம் ஐடி கொடுத்துட்டோம்னா நீங்களும் உங்கள் பேரண்ட்ஸும் அந்த ஜூம் மீட்டிங்லேயே வந்துடலாம். அதுக்காக ஒரு நாள் வேலையை விட்டுட்டு எல்லோரும் கிளம்பி இங்கே வந்து நடத்தணும்னு அவசியம் கிடையாது. ஓகேயா, அந்த மாதிரி இந்த விர்ச்சுவல் மீட்டிங்ஸான ஏற்பாடுகள் கல்லூரி தயார் பண்ணியிருக்கு. அதற்கான பயிற்சியை ஆசிரியர்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஐடி டிபார்ட்மெண்ட் ப்ரொஃபஸர் அனந்தகிருஷ்ணன் வந்து டீச்சர்ஸ்க்கு எல்லாத்துக்கும் நிறையா ப்ரொஃபஸர்ஸ்க்கு நிறைய ட்ரைனிங் கொடுத்துருக்காங்க. அவங்களும் நிறைய கற்றுருக்காங்க, சாரும் நிறைய பயிற்சி கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஒரு அற்புதமான வாய்ப்பாக நமக்கு இன்றைக்கு தெரியுது. அது மாதிரி காலேஜில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆன்டி ரேக்கிங் செல் இருக்குது. இந்த ஆன்டி முன்னாடி இந்த ரேக்கிங் பற்றின பயம்லாம் இருந்துச்சு, இப்போ நீங்கள் அதை பற்றிலாம் ஒன்றும் பயம்லாம் பண்ண வேண்டாம். ஏன்னா இந்த காலேஜ் வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா இந்த கீழே இருக்கு பாருங்கள், ஆன்டி ரேக்கிங் செல் ஹெல்ப்லைன் நம்பர் இருக்குது, அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஒரு நம்பர் வரும். ஸோ அங்கே உங்களுக்கு எதாவது பிரச்சனை இருந்து அவங்களுக்கு சொல்லிட்டிங்கன்னா நிச்சயமாக உங்கள் பேரை வெளியில் சொல்ல மாட்டாங்க, நீங்கள் யார் எதுன்னு சொல்ல மாட்டாங்க. உடனடியாக இம்மீடியட்டாக வந்து சம்மந்தப்பட்டவங்களை நடவடிக்கை எடுப்பாங்க. ஓகேயா, ஸோ அந்த மாதிரி ஆன்டி ரேக்கிங் செல் வந்து காலேஜில் இருக்குது. அதே மாதிரி இன்டர்னல் கம்ப்ளைண்ட் கமிட்டின்னு இருக்குது, அதுலேயும் ஹெல்ப்லைன் நம்பர் இருக்குது. இது இல்லாமல் மாணவர்களை வெறுமனே நான் பிஏ படிக்கிறாங்க, பிஎஸ்சி படிக்கிறாங்க, பிகாம் பிபிஏ படிக்கிறாங்க அப்படி இல்லாமல் கவர்மெண்ட் அண்ட் கார்பரேட் செக்டார்ஸோடு சேர்ந்து நிறைய பயிற்சி கொடுக்கும். அது பர்டிகுலராக அக்ரிகல்ச்சர், ஹார்டிகல்ச்சர், ஹெல்த்து, ஃபாரஸ்ட்டு, டிஸ்ட்ரிக்ட் இண்டஸ்ட்ரியல் சென்ட்ரு, டிஸ்ட்ரிக்ட் எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ் இவங்களோட சேர்ந்து நாம் வந்து அவங்களுக்கு பயிற்சி கொடுக்கும். இது அப்பப்போ பீரியடிக்கில் பயிற்சி நடக்கும். இதில் இப்போ 2500 பேர் இருக்கீங்கன்னா 2500 பேர் இந்த பயிற்சிக்கு வர்றதில்ல, ஆர்வம் இருக்கவங்க தான் வராங்க. ஒரு 50 பேரோ, 100 பேரோ, 150 பேரோ, 200 பேரோ, இப்போ போன வருஷம் ஹார்டிகல்ச்சர்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு 900 பேருக்கு வந்து வெஜிடபிள் சீட்ஸ் கொடுத்தாங்க. அவங்க நிறைய ஸ்கீம்ஸ் இருக்குது. அப்போ இந்த ஸ்கீம்ஸை இன்ட்ரடியூஸ் பண்ணுறது, இந்த மாணவர்களுக்கு அறிமுகப்படுத்துறது, அவர்கள் பெற்றோர்களுக்கு அறிமுகப்படுத்த வேண்டியது, அதுக்கு நீங்கள் போய் அளந்து தெரிஞ்சு ஒன்று வாங்கிறதுக்கா எல்லாத்தையும் கல்லூரி வாசல்லையே, கல்லூரி வளாகத்திலேயே, உங்கள் வகுப்பறையிலேயே கிடைக்கிறதுக்கான ஏற்பாடுகளை வந்து கல்லூரி வந்து உங்களுக்கு செய்து. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ரிலையன்ஸ் ஃபவுண்டேஷனோடு நம்ம ஒரு டயப் வச்சுருக்கிறோம் அண்டர் கார்ப்பரேட் சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி. அது வந்து ஒரு டோல் ஃப்ரீ நம்பர் எல்லா ஸ்டூடெண்ட்டுக்கும் கொடுத்துருக்கோம். நீங்கள் எது சம்மந்தப்பட்ட உங்களுக்கு ஒரு தேவைனாலும், இப்போ ஒரு எம்ப்ளாய்மெண்ட் சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம், இல்லை ஒரு அக்ரிகல்ச்சர் திடீர்னு ஒரு நிலத்தில் வந்து ஒரு பயிர் பண்ணியிருக்கீங்க, ஒரு பெஸ்ட்டு வந்துடுச்சு, அந்த பெஸ்ட்டு எப்படி கண்ட்ரோல் பண்ணுறதுன்னு தெரியல, இந்த டோல் ஃப்ரீ நம்பருக்கு வந்து நீங்கள் ஃபோன் பண்ணலாம். ஃபோன் பண்ணி அந்த பெஸ்ட்டை ஒரு ஃபோட்டோ எடுத்து நீங்கள் ஷேர் பண்ணிங்கன்னா அது இமீடியட்டாக ஒரு எக்ஸ்பர்ட்டை கனெக்ட் பண்ணி இது என்ன பெஸ்ட்டு எப்படி கண்ட்ரோல் பண்ணுறதுன்னு அவங்க சொல்லுவாங்க. இதில் நீங்கள் வளர்க்குற கால்நடைகளுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, அவங்களோட அதை
ஷேர் பண்ணலாம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கங்கே எம்ப்ளாய்மெண்ட் டிரைவ் நடக்கும்போது இந்த இடத்துல இன்னைக்கு வந்து ஒரு வேலைவாய்ப்பு முகாம் நடக்குது, மாணவர்களை நீங்கள் அனுப்புங்க அப்படின்னு அவங்க ஷேர் பண்ணுவாங்க. நாம் உடனடியாக மாணவர்களுக்கு அந்த விஷயத்தை ஷேர் பண்ணுறோம். ஸோ ரிலையன்ஸ் தன்னுடைய கார்பரேட் சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி கீழே இந்த விஷயத்தை வந்து பண்ணுறாங்க. அவங்களோட நாம் டயப் வச்சுருக்கிறதுனால நாம் நமக்கு இப்போ உங்களுக்கு என்ன வேணும்னாலும் தெரியும். அந்த டோல் ஃப்ரீ நம்பரில் உங்களுடைய நீடு என்னன்னு சொன்னால் அதுக்கு அதான ஏற்பாடை அவங்க கன்சர்ன்ட் எக்ஸ்பர்ட்டோடு சேர்ந்து உங்களுக்கு வந்து தயார் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இன்னும் நான் சொன்னால் நிறைய சொல்லிகிட்டே போகலாம். இன்னும் கூட நிறைய ஸ்லைட்ஸ் வச்சுருக்கிறேன். பட் பர்டிகுலராக லைப்ரரி சம்மந்தமாகவும் ஸ்போர்ட்ஸ் சம்மந்தமாக அப்புறம் பிளேஸ்மெண்ட் சம்மந்தமாக நிறைய விஷயங்கள் இருக்குது. பட் அவங்களாம் ஏற்கனவே உங்களுக்கு நிறைய சொல்லியிருப்பாங்கன்றதுனால நான் திருப்பி திருப்பி ரிப்பீட் பண்ண வேண்டாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதில் யாராவது ஏதாவது அனந்தசன் சார், உங்கள் சேட் பாக்ஸில் கொஸ்டின் ரைஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கா? ஹலோ சார், கேட்கலாம் யூடியூப்ல, கேட்கலாம் சார் யூடியூப்ல, கேட்கலாம் யூடியூப்ல. யார் சார் பாக்குறா? இளையராஜா சார் பாக்குறான்னு நினைக்கிறேன். இளையராஜா சார் இருக்கீங்களா? யாராவது சாட் பாக்ஸ்ல ஏதாவது குவஸ்டின் இருந்தா போட சொல்லுங்க சார். சாட் பாக்ஸ்ல அட்டெண்டன்ஸ் லிங்க் வந்து கிளிக் ஆக மாட்டேங்குதுன்னு சொல்றாரு சார் இளையராஜா சார். சார் போட்டாச்சு சார், நானே போட்டுருக்கேன் சார். சரிங்க சார், சரிங்க, நானே போட்டுருக்கேன். சரிங்க சார், ஏதோ குவஸ்டின் இருந்தா கேட்க சொல்லுங்க. நாராயணசாமி. I think this is enough for today. வேற எதுவும் ஸ்பெசிஃபிக்கா கவர் பண்ணணுமா? இல்ல இல்ல இல்ல, ஓரளவுக்கு 90% கவர் பண்ணிட்டோம். ஆமா, ஏன்னா மொத்தத்துல டீடைல் ஏற்கனவே சொல்லிட்டாங்க சாந்தி மேடம், ஜெயவேல் சொல்லிருக்காங்க, விஜய் சொல்லியிருக்கிறாரு, நாளைக்கு NSS ஆபீசர்ஸ் சொல்லுவாங்க இல்லையா. ஸோ அதை பத்தி நம்ம சொல்ல வேண்டாம் நினைச்சேன் நான். ஓகே சார், சார் சார், ஓகே, 90% கவர் பண்ணிட்டீங்க. ஓகே, தேங்க்யூ, தேங்க்யூ ஃபார் த ஆப்பர்ச்சுனிட்டி கிவன் டு மீ டு ஷேர் வித் த ஸ்டூடெண்ட்ஸ். தேங்க்யூ நாராயணசாமி. அனந்தகிருஷ்ணன் சார், தேங்க்யூ. ஐகேசி கோஆர்டினேட்டர் டாக்டர் விஜய் அனந்த், தேங்க்யூ சார். தேங்க்யூ சார். ஓகே, சார் எனிதிங் எல்ஸ்? ஓகே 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 ஓகே. அப்போ ஷாலி லீவ் த மீட்டிங், மீட்டிங் மீட்டிங்கை விட்டு வெளில போகலாமா? நான் இல்லை, இருங்க இருங்க, ஓட் ஆஃப் தேங்க்ஸ் பண்ணியிருக்கேன். ஓட் ஆஃப் தேங்க்ஸ். ஓகே, ஓட் ஆஃப் தேங்க்ஸ். ஐ அம் டாக்டர் பி நாராயணசாமி, அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் ஆஃப் எக்கனாமிக்ஸ். சார் அனந்தகிருஷ்ணன் சார். சார் சொல்லுங்க சார். சார் ஸ்டார்ட் பண்ணவா சார்? ஓட் ஆஃப் தேங்க்ஸ் பேசுங்க சார. ஆமாம், ஆடியபிள் சார்? எஸ் சார், எஸ் சார், ஆடியபிள் சார். ஓகே, ஐ அம் டாக்டர் பி நாராயணசாமி, Assistant Professor of Economics. Today's my duty is vote of thanks. First of all, I wish to thank our management and our secretary, Mr. R. M. Rajan sir, and our principal, Dr. K. R. Jayakumar sir, IQC coordinator, Dr. N. Vijayanand sir, deputy coordinator of IQC, Madam N. Sridevi madam, and the vice principal, Dr. A. Susamanikam sir, for giving a wonderful opportunity to conduct the students induction program. And I wish to thank our SIP students induction program committee members for the past 5 days. They have done a wonderful job. So I wish to thank Dr. S. Pandimuthu madam, Dr. M. Ilayaraja, Dr. B. Arunraj, Dr. S. Manimegale madam for their support, continuous support as SIP committee members. And I wish to thank our special thanks to Professor Anandakrishnan sir. For the past 6 days, he won't go anywhere else. He is doing this work alone. So I am giving my special thanks to Professor Anandakrishnan sir. And last, I give my thanks for the patient listening of all the first year students. And finally, today's hero, the instant speaker, resourceful resource person. And whatever the topic you will give, he will speak within the minutes. Our resource person, Dr. Resourceful resource person, Dr. G. V. Gopinath, giving a wonderful
information about our institution, what all the amenities available in the college is delivered in a very good manner to the, all the students. I think it will be useful for the, all the students. And finally, I thank all the students. Thank you, sir. Thank you. Thank you very much, Narayan Swami. Thank you. Thank you. Sir, shall I leave the meeting? Yes, yes, sir. Yes, sir. Yes, sir. Okay, thank you. YouTube live.